ரூப கோஸ்வாமி, ஸ்ரீ சனாதன கோஸ்வாமி, ஸ்ரீ ஜீவ கோஸ்வாமி, ஸ்ரீ ரகுநாத தாச கோஸ்வாமி, ஸ்ரீ கோபால பட்ட கோஸ்வாமி, ஸ்ரீ ரகுநாத பட்ட கோஸ்வாமி ஆகிய 6 கோஸ்வாமிகளால் நிர்ணயிக்கப்பட்ட கட்டுப்பாட்டு விதிகளையும் பின்பற்ற வேண்டும். ஒருவர் பக்தர்களின் சங்கத்தில் வாழ்ந்தால் அவருக்கு பக்தர்கள் அல்லாதவர்களுடன் சங்கம் கொள்வதற்கான வாய்ப்பு குறைவாகவே இருக்கும். பக்தர்களின் சங்கத்தில் வாழ்ந்து ஆன்மீக வாழ்வின் கட்டுப்பாட்டு விதிகளை பயிற்சி செய்யும் பொருட்டு மக்களை வரவேற்பதற்காகவே அகில உலக கிருஷ்ண பக்தி இயக்கம் பல பிரச்சார மையங்களை திறந்து வருகிறது. தெய்வீக செயல்களே பக்தி தொண்டு எனப்படுகின்றன. தெய்வீக நிலையில் பௌதீக இயற்கையின் முக்குணங்களால் ஏற்படும் கலங்கத்திற்கு இடமில்லை. இது விசுத்த சத்வம், தூய சத்வகுணம் என்று கூறப்படுகிறது. அதாவது ரஜோ தமோ குணங்களின் கலங்கலற்ற தூய நிலை என்பது இதன் பொருளாகும். இந்த கிருஷ்ண பக்தி இயக்கத்தில் அதிகாலை 4 மணிக்கு எழுந்து நீராடி மங்கள ஆரத்தி என்னும் அதிகாலை வழிபாட்டில் கலந்து கொள்ளுமாறும், ஸ்ரீமத் பாகவதம் படித்தல், கீர்த்தனம் செய்தல் முதலிய சேவைகளில் ஈடுபடுமாறும் அனைவரும் கேட்டுக்கொள்கிறோம். இவ்வாறாக ஒரு நாளின் 24 மணி நேரமும் இடையறாத பக்தி தொண்டில் ஈடுபடாவியலும் இதுவே சதோ விருத்தி, அதாவது ஒரு நாளின் 24 மணி நேரத்தையும் பக்தி தொண்டில் மிகவும் திறம்பட நிரப்பிய முந்தைய ஆச்சாரியர்களின் அடிச்சுவடுகளை பின்பற்றுதல் என்று கூறப்படுகிறது. இந்த ஸ்லோகத்தில் ஸ்ரீல ரூப கோஸ்வாமி கூறிய உற்சாகத்துடன் இருத்தல், நம்பிக்கை கொள்ளல், பொறுமையுடன் இருத்தல், விரும்பத்தகாதவர்களின் சங்கத்தை கைவிடுதல், கட்டுப்பாட்டு விதிகளை பின்பற்றுதல், பக்தர்களுடன் சங்கம் கொள்ளுதல் எனும் அறிவுரைகளை ஒருவர் உறுதியாக பின்பற்றினால் அவர் பக்தி தொண்டில் நிச்சயமாக முன்னேற்றம் காண்பார். இது தொடர்பாக ஸ்ரீல பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாகூர் பின்வருமாறு கருத்துரைக்கிறார். தத்துவ அனுமானத்தால் அறிவை விருத்தி செய்தல், பலநோக்கு செயல்களின் முன்னேற்றத்தின் மூலமாக பௌதீக செல்வங்களை திரட்டுதல், யோக சித்திகளை விரும்புதல் ஆகிய அனைத்தும் பக்தி தொண்டின் கொள்கைகளுக்கு முரணானவை. இத்தகைய நிரந்தரமற்ற செயல்களுக்கு எவ்வித கவனமும் செலுத்தாமல் ஒருவன் தனது கவனத்தை பக்தி தொண்டின் கட்டுப்பாட்டு விதிகளை நோக்கி திருப்ப வேண்டும். பகவத்கீதை 2.69 2வது அத்தியாயத்துல 69வது ஸ்லோகம் கூறுகிறது. யா நிஷா சர்வ பூதானாம் தஸ்யாம் ஜாகர்த்தி சம்யமி யஸ்யாம் ஜாக்ரதி பூதானி சா நிஷா பஷ்யத்தோ முனேயே. எல்லா உயிர்களுக்கும் எது இரவோ அது சுய கட்டுப்பாட்டு உள்ளவனுக்கு விழித்தெழும் நேரமாகும். எல்லா உயிர்களுக்கும் எது விழித்தெழும் நேரமோ அஃது தன்னை அறிந்த முனிவனுக்கு இரவாகின்றது. இறைவனின் பக்தி தொண்டே ஜீவராசின் உயிர் மூச்சாகும். அதுவே மனித வாழ்வின் நோக்கமும் மிக உயர்ந்த பக்குவ நிலையும் ஆகும். இவ்விஷயத்தில் ஒருவர் நம்பிக்கை கொள்ள வேண்டும். மேலும் மன அனுமானம், பலநோக்கு செயல் அல்லது அஷ்டாங்க யோக பயிற்சி முதலிய பக்தி தொண்டு அல்லாத செயல்கள் அனைத்தும் நீடித்த நன்மையை ஒருபோதும் வழங்காது என்பதில் ஒருவருக்கு நம்பிக்கை இருக்க வேண்டும். பக்தி தொண்டின் பாதையில் உள்ள முழு நம்பிக்கை ஒருவனுக்கு அவன் விரும்பிய இலக்கை அடைவதற்கு உதவும். ஆனால் மற்ற பாதைகளை பின்பற்றுவதில் உள்ள முயற்சி அமைதியற்ற நிலையை மட்டுமே வழங்கும். ஸ்ரீமத் பாகவதத்தின் 10வது ஸ்கந்தத்தில் பின்வருமாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. யாரேனும் இதர நோக்கங்களுக்கான கடுந்தவங்களில் ஈடுபட விரும்பி அதற்காக பக்தி தொண்டினை கைவிட்டால் அவர்களிடம் உன்னத அன்பு தொண்டினை பற்றிய தகவல் இல்லை என்பதால் உயர்ந்த தவங்களை புரிந்தாலும் அவர்களின் மனம் தூய்மை அடைவதில்லை. இதில் ஒருவன் தெளிவான நம்பிக்கை கொள்ள வேண்டும். 10வது ஸ்கந்தத்தில் மேலும் கூறப்பட்டுள்ளது. மன அனுமானிகளும் பல நோக்கு கர்மிகளும் கடுந்தவங்களை செய்யக்கூடும் என்ற போதிலும் அவர்களுக்கு பகவானின் தாமரை திருவடிகளை பற்றிய தகவல் தெரியாததால் அவர்கள் வீழ்ச்சி அடைகின்றனர். ஆனால் பகவத் பக்தர்கள் ஒருபோதும் வீழ்ச்சி அடைவதில்லை. பகவத்கீதையில் 9.31 முழுமுதற் கடவுள் பின்வருமாறு அர்ஜுனனிடம் உறுதி கூறுகின்றார். கௌந்தேய பிரதி ஜானிகி நமே பக்தக பிரணஷ்யதி. குந்தியின் மகனே, எனது பக்தன் என்றும் அழிவதில்லை என்பதை தைரியமாக அறிவிப்பாயாக. பகவத்கீதையின் மற்றொரு இடத்திலும் 2.40 கிருஷ்ணர் கூறுகிறார். நேஹாபி கிரம நசோ ஸ்தி பிரத்யவாயோ வாயோ ந வித்யதே ஸ்வல்பம் அப்யஸ்ய தர்மஸ்ய
யதே மகாதோ பயாத். இம்முயற்சியில் குறைவோ இழப்போ இல்லை. இவ்வழியில் சிறிது முன்னேற்றமும் மிகவும் பயங்கரமான பயத்திலிருந்து ஒருவனை காக்கும். பக்தி தொண்டானது மிகவும் தூய்மையானது, பூரணமானது. எனவே இதனை ஒருமுறை ஆரம்பித்தவன் இறுதி வெற்றியை நோக்கி கட்டாயமாக இழுத்துச் செல்லப்படுகிறார். சில நேரங்களில் ஒருவன் மனவெழுச்சியின் காரணமாக தனது சாதாரண பௌதிக செயல்களை கைவிட்டு பரமபுருஷரின் தாமரை பாதங்களில் சரணடைந்து ஆரம்ப நிலை பக்தி தொண்டை நிறைவேற்றுகிறான். இத்தகு பக்குவமடையாத பக்தன் வீழ்ச்சியுற்றாலும் அவனுக்கு எந்த இழப்பும் இல்லை. ஆனால் பக்தி தொண்டை மேற்கொள்ளாது தனது வர்ணம் மற்றும் ஆசிரமத்திற்குரிய விதிக்கப்பட்ட கடமைகளை ஆற்றும் ஒருவன் அடையும் லாபம்தான் என்ன? வீழ்ச்சி அடைந்த பக்தன் ஒருவன் அடுத்த பிறவியில் ஒரு தாழ்ந்த குடும்பத்தில் பிறக்க நேர்ந்தாலும் அவனது பக்தி தொண்டு எந்த நிலையில் நின்று போனதோ அந்நிலையிலிருந்து மீண்டும் ஆரம்பமாகும். பக்தி தொண்டு அகைதுகி அப்ரிதி அதாகா. இது எந்த ஒரு பௌதீக காரணத்தின் விளைவாகவும் உண்டானதல்ல. எந்த ஒரு பௌதீக காரணத்தாலும் இதனை நிறுத்த முடியாது. எனவே பக்தனொருவன் தனது சேவையில் நம்பிக்கை கொண்டவனாக இருப்பதுடன் கர்மி, ஞானி மற்றும் யோகிகளின் செயல்களில் அதிக ஆர்வம் காட்டக்கூடாது. பலனை எதிர்பார்த்து செயல்படுவோர், தத்துவ அனுமானிகள், அஷ்டாங்க யோகிகள் ஆகியோரிடம் பல நற்குணங்கள் இருக்கவே செய்கின்றன. ஆனால் பக்தரிடம் எல்லா நற்குணங்களும் தானாகவே விருத்தி அடைகின்றன. அவன் நற்குணங்களுக்கான தனிப்பட்ட முயற்சி எதையும் செய்ய வேண்டியதில்லை. ஸ்ரீமத் பாகவதத்தில் 5.18.12 உறுதி செய்யப்பட்டுள்ளது போல தூய பக்தி தொண்டை வளர்த்து கொள்பவரிடம் படிப்படியாக தேவர்களின் எல்லா நற்குணங்களும் தோன்றுகின்றன. பக்தர் ஒருவர் பௌதீக செயல்களில் அக்கறை கொள்ளாததால் அவர் பௌதீகத்தினால் களங்கம் அடைவதில்லை. அவர் விரைவில் தெய்வீக தலத்தில் நிலை பெறுகிறார். ஆயினும் பௌதீக செயலில் ஈடுபடுபவனால் ஞானி, யோகி, கர்மி, கொடையாளி, தேசியவாதி என யாராக இருப்பினும் மகாத்மாவின் உயர்ந்த நிலையை அடைய முடியாது. அவன் ஒரு துராத்மா, குறுகிய மனம் கொண்டவன். பகவத்கீதை 9.13 மேலும் கூறுகிறது, மகாத்மானஸ் துமாம் பார்த்த தைவீம் பிரகிருதிம் ஆசிரிதாக பஜந்த்யன்யே மனசோ ஞாத்வா பூதாதிம் அவ்யயம். பிருத்தாவின் மகனே, குழப்பமடையாத மகாத்மாக்களோ தெய்வீக இயற்கையின் பாதுகாப்பில் உள்ளனர். அவர்கள் பரமபுருஷ பகவானான என்னை ஆதி புருஷனாகவும் அழிவற்றவனாகவும் அறிந்து எனது பக்தி தொண்டில் பூரணமாக ஈடுபட்டுள்ளனர். பகவத் பக்தர்கள் அனைவரும் பகவானின் பரம சக்தியினுடைய பாதுகாப்பின் கீழ் இருப்பதால் அவர்கள் பக்தி தொண்டின் வழியில் இருந்து விலகி சென்று விடாமல் இருக்க வேண்டும். கர்மி, ஞானி அல்லது யோகியின் பாதையை அவர்கள் ஏற்கக்கூடாது. இது உத்சாகான் நிச்சயாத் தைரியாத் தத்தத் கர்ம பிரவர்த்தனாத் என்று அழைக்கப்படுகிறது. அதாவது பக்தி தொண்டின் விதிமுறைகளை பொறுமையுடனும் நம்பிக்கையுடனும் உற்சாகமாக நிறைவேற்றுவதை இது குறிக்கிறது. இவ்விதமாக தடையின்றி ஒருவர் பக்தி தொண்டில் முன்னேற இயலும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. Hare Krishna Mataji. Thank you so much Mataji. Hare Krishna. வாய்ஸ் கேக்குதா எல்லாருக்கும்? கேக்குதுங்க மாதாஜி, கேக்குதுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஒரே நிமிஷம். இன்னைக்கு ரொம்ப கம்மியா இருக்க மாதிரி இருக்கே பக்தர்கள். யூசுவலா 20-21 இருப்பாங்க. நாளைக்கு முகூர்த்த நாள் மாதாஜி, நிறைய பேர் ரிசப்ஷன் போயிருப்பாங்க இன்னைக்கு. ஓகே ஓகே மாதாஜி. அது இல்லாம சாட்டர்டே கூட இல்லையா, வீக்கெண்டு. ஆக்சுவலி நானுமே இன்னைக்கு ஒரு முகூர்த்த ரிசப்ஷன் போகணுமா இருந்தது. ஓகே ஓகே ஓகே. நிறைய முகூர்த்தம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நெக்ஸ்ட் கிளாஸ் யார் எடுக்கணும்னு கொஞ்சம் டிசைட் பண்ணுவோம். அது நேத்து மறந்துட்டோம். 14th இல்லைங்களா பிரபு? யார் எடுக்கிறாங்க? எஸ் ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் கிளாஸ் 14th அத்தியாயம் எடுக்கணும். நம்மளோட இதுல யார் எடுக்க போறீங்க? வாலண்டியர்ஸ் யாருன்னா இருக்கீங்களா?
ஹரே கிருஷ்ணா. தனலட்சுமி மாதாஜி குரூப்ல யார் இருக்காங்க பண்றதுக்கு? நேத்து சிவகாமி மாதாஜி ஜாயின் பண்ணாங்களே, இருக்காங்களா சிவகாமி மாதாஜி? இல்ல மாதாஜி, வரல போல இருக்கு, இன்னைக்கு வரலைங்க. ஓகே, தனலட்சுமி மாதாஜி நீங்க சிவகாமி மாதாஜிட்ட சொல்லிடுறீங்களா? ஓகே மாதாஜி. அடுத்த வாரம் நீங்க இருப்பீங்க, நீங்க சொன்னீங்க இல்லையா அடுத்த வாரம் நீங்க இருப்பீங்கன்னு, இல்லையா? நானு அடுத்த வாரமும் கொஞ்சம் வெளியே போக வேண்டியிருக்கு மாதாஜி. ஓகே ஓகே, சரி ஓகே. அப்ப உங்க டீம்ல இருந்து அவங்கள இது பண்ண சொல்லிடுங்க, ரெப்ரசன்ட் பண்ண சொல்லிடுங்க. ஓகே, ஸ்டார்ட் பண்ணலாம் நம்ம கிளாஸ். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி ஃபுல்லா அந்த இது வாசிச்சிட்டாங்க, ரொம்ப நல்லதா போச்சு. Okay. நாங்க என்ன பாக்குறோம்? முன்னரே விளக்கியதை போல் ஒருவர் சோம்பேறியாக இல்லாமல் கட்டுப்பாட்டு விதிகளை பின்பற்றுவதில் மிகவும் உற்சாகத்துடன் இருக்க வேண்டும். பக்தி செய்யறதுக்கு எதெல்லாம் அனுகூலமான விஷயங்கள் அப்படின்றத நம்ம பார்த்தோம். பிரசித்தியதே, உற்சாகான், அதாவது உற்சாகத்தோட இருக்கிறது அப்படின்றத நம்ம பார்த்தோம். அதை தான் இவ்வளவு நேரம் நம்ம பார்த்தோம். தத்தத் கர்ம பிரவர்த்தன, கட்டுப்பாட்டு விதிகளை உதாசீனப்படுத்துதல் என்பது பக்தி துண்டை அழித்துவிடும். ரொம்ப முக்கியமான ஒன்று. சோ நமக்கு பிரபுபாதர் ரொம்ப சிம்பிளிஃபை பண்ணி கொடுத்திருக்காரு கருணையோட, இல்லையா? 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் ஃபாலோ பண்ணணும். யாராவது சொல்ல முடியுமா என்னென்ன அந்த 4 கட்டுப்பாட்டு விதிகள்? நமக்கு பிரபுபாதர்னால நமக்கு கிடைச்ச கட்டுப்பாட்டு விதிகள் யார் சொல்றீங்க? பாலுறவு, மாமிசம் உண்ணுதல், சூதாடுதல், போதை பொருள்கள். இது என்ன இப்படி ஒட்டே சொன்னா இப்படி? பாலுறவு என்னது? தகாத பாலுறவு கூடாது, இல்லையா? கூடாது. அப்புறம் மாமிசம் உண்ணக்கூடாது. அப்புறம் அந்த விளையாட்டெல்லாம் உண்டு, சீட்டு கட்டு, அதெல்லாம் தப்பான விளையாட்டெல்லாம் விளையாடக்கூடாது. அப்புறம் போதை பொருள்களை யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு. அது மட்டும் இல்ல, இந்த 4 விதிமுறைகளை ஃபாலோ பண்றதுல ஒருத்தங்க ரொம்ப உற்சாகத்தை காட்ட வேண்டும். ஏதாச்சும் ஒன்றை பின்பற்றுவதில் அவன் கவனக்குறைவாக இருந்தானாயின் அவனது முன்னேற்றத்திற்கு நிச்சயமாக தடைபட்டு விடும். சோ ஆன்மீக பாதையோட வழிநடத்தலுக்கு இது ரொம்ப மிக முக்கியமான ஒன்று அப்படின்றத நம்ம பாக்குறோம். சோ பிரபுபாதர் நமக்கு கொடுத்திருக்க இந்த விதிமுறைகளை நம்ம சரியா ஃபாலோ பண்ணணும். அப்படி இல்லை அப்படின்னாக்கா வீழ்ச்சி ஏற்படுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. ஓகே, அடுத்தது ஸ்ரீல ரூப கோஸ்வாமி தத்தத் கர்ம பிரவர்த்தனாத் வைத்தி, பக்தியின் கட்டுப்பாட்டு விதிகளை ஒருவன் உறுதியாக பின்பற்ற வேண்டும் என்று பரிந்துரை செய்கின்றார். அதனாலதான் நம்ம இப்ப அந்த உபதேசாமிரதத்துல நமக்கு என்னென்னலாம் தேவை, பக்திக்கு தேவையானது அப்படின்றத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். தவிர்க்கப்பட வேண்டிய 4 விதிகள் அதெல்லாம் பாத்தீங்கன்னா, அல்லாது ஜபமாலையில் தினந்தோறும் 16 மாலை ஜபித்தல் என்பது கடைபிடிக்க வேண்டியது. நம்ம பார்த்தோம் யம நியமன்றத நம்ம எந்த அத்தியாயத்துல பார்த்தோம் பகவத்கீதையில? சொல்லுங்க. யம நியம பத்தி எந்த அத்தியாயத்துல பகவத்கீதையில பார்த்தோம்? யாரு சொல்றீங்க? ஞாபகம் இருக்கா பகவத்கீதையில? பார்த்தோம். எந்த அத்தியாயத்துல பார்த்தோம்? யாருக்கு ஞாபகம் இருக்கு? 6. சொல்லுங்க. 6வது அத்தியாயம் தியான யோகம், இல்லையா? அஷ்டாங்க யோகத்துல நம்ம பார்த்தோம் 8 விதமான நிலைகள். அதுல யம நியமன்றது ஒரு நிலை. யமன்றது என்னது? எதெல்லாம் செய்யக்கூடாதோ அதை தவிர்ப்பது. அடுத்தது நியமங்களை கடைபிடிக்க வேண்டியது. விதிமுறைகள் இருக்கு, செய்யணும், இதெல்லாம் செய்யணும், நியமம், முக்கியமான நியமம். அப்ப அது நம்ம கடைபிடிக்கணும். சோ செய்ய வேண்டியது என்ன? 16 மாலைகள். செய்யக்கூடாதது என்ன? யம என்ன? இந்த 4 விஷயங்களை செய்யக்கூடாது, அதையும் கடைபிடிக்கணும், இதையும் கடைபிடிக்கணும்ன்றத பாக்குறோம். சோ இக்கட்டுப்பாட்டு விதிகளை நம்பிக்கையுடனும் உற்சாகத்துடனும் நிறைவேற்ற வேண்டும். இதுவே தத் கர்ம பிரவர்த்தன அல்லது பக்தி தொண்டில் பலதரப்பட்ட ஈடுபாடு என்று அழைக்கப்படுகின்றது. மேலும் பக்தி தொண்டில் வெற்றியடைவதற்கு ஒருவன் விரும்பத்தகாத மனிதர்களின் சங்கத்தை கைவிட வேண்டும், இல்லையா? நம்ம இது முந்தின இதுல என்ன பார்த்தோம்? அனுகூலமான விஷயங்கள் என்ன பார்த்தோம்? நம்ம பக்தர்களோட சங்கத்துல இருக்கணும். பிரதிகூலமான விஷயம் என்ன? பக்தர்கள் அல்லாதவர்களோட சங்கத்தை கைவிடணும். ஏன் நம்ம கைவிடணும்? பக்தர்கள் அல்லாத சங்கத்தை ஏன் கைவிடணும்? அப்படின்னா நம்ம யார் கூடயும் பேசவே கூடாதா? பக்தர்களை தவிர்த்து உங்களோட நிலைப்பாடு என்ன? பேசுங்க, சொல்லுங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி.
சொல்லுங்க பிரபு, சொல்லுங்க நம்ம அந்த சொல்லுங்க. பக்தியில ப்ராக்ரஸ் ஆக முடியாது, அதனால அதை தவிர்த்து எதுவும் பேசக்கூடாது. ஏன் ப்ராசஸ் ஆக முடியாது, ப்ராக்ரஸ் ஆக முடியாது? ஏன் ப்ராக்ரஸ் ஆக முடியாது? ஏன்னா நம்ம ஏன்னா பௌதிகத்தை அவளுக்கு பத்தியே இன்ட்ரெஸ்ட் பேசுற மாதிரி. இருக்காது. ஒரு நிமிஷம் அவளுக்கு ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் பிரபு சொல்லிட்டு இருக்காங்க, ஒரு நிமிஷம். ம். வைஷ்ணவி, ஏன்னா நம்ம அந்த மாதிரி பேச ஆரம்பிச்சோம்னா பௌதிகத்தையே சுத்தி சுத்தி பேசுவோம், ஆன்மீகம் பத்தி பேச மாட்டோம் நம்ம. அது ஓகே. அப்ப நம்ம யாருக்கிட்டயுமே பேசவே கூடாதா? இதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது? அதே சமயத்துல புரோபாதர் சொல்றார், ஆச்சார் பிரச்சாரம்னு சொல்றார், எல்லாருமே வந்து பக்தியில அப்படியே வர்றது இல்லை இல்லையா? சோ அப்ப நம்ம என்ன பண்ணணும்? மாதாஜி சத்சங்கத்துல இருந்தாதான் மாதாஜி நம்ம எல்லாரும் இந்த இதெல்லாம் பேசுறதெல்லாம் கேட்கலாம், நிறைய ம் வளர்த்துக்கலாம் மாதாஜி. ஓகே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ம் மாதாஜி அவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணும்போது நம்ம பக்த சங்கத்துல ஜாஸ்தி இருக்க முடியாது, டைம் குறைஞ்சிரும். சோ பக்த சங்கத்துல ஜாஸ்தி இருக்கும்போது அவங்களோட டைமை குறைச்சிக்கலாம் நம்ம. சோ அவங்க கூட பேசலாமா பேசக்கூடாதா? அபக்தர்கள் கூட நம்மளோட இது இருக்கணுமா வேண்டாமா? பேசிட்டு ஒதுங்கிடணும் மாதாஜி. ஏன்னா அவங்களோட எண்ணங்கள் நமக்கு ரிஃப்ளெக்ட் ஆகும். ரிஃப்ளெக்ட் ஆகும் கண்டிப்பா. பிரபுஜி மாதாஜி சொன்னது போல அபக்தர்களோட சங்கத்தை தவிர்க்கணும். சங்கனா அசோசியேட்டடா இருக்கிறது. ரொம்ப பக்தர்கள் கூட நம்ம கூடி இருக்கிறதோட நிலை வேற மாதிரி இருக்கும். அதே மாதிரி நம்ம அபக்தர்கள் கிட்ட இருக்கக்கூடாது, அதே சமயத்துல பேசாம இருக்கக்கூடாது. ஏன்னா நமக்கு வந்து குரு கிருஷ்ண கிருப்பையால இந்த கிருஷ்ண பிரசாதம் கிடைச்சிருக்கு. இதை நம்ம மத்தவங்களுக்கும் எடுத்து சொல்லணும் இல்லையா? அதனால நம்ம என்ன பண்ணணும்? பிரபுபாதர் அப்படி நினைச்சிருந்தா என்ன இருக்கும், இந்நேரம் நம்ம அதுல இணைஞ்சே இருக்க மாட்டோம் இல்லையா? பிரபுபாதர் இந்த ஆன்மீக வாசமே இல்லாத ஒரு மேற்கத்திய நாடுகள்ல சென்று அவர் வந்து அவருடைய ஆன்மீக குரு கொடுத்த ஞானத்தை கொடுத்திருக்கார். ஸோ அது அவங்க எல்லாமே டோட்டலா டிஃப்ரெண்ட். ஸ்பிரிச்சுவாலிட்டின்றதே வந்து அவங்களுக்கு டிஃப்ரெண்டான ஒரு இது. எல்லாம் அவங்க சுயமா செல்ஃபிஷா திங்க் பண்றது, அவங்களுடைய உலகமே வேற மாதிரி இருந்தது. ஆனாலும் பிரபுபாதர் அவங்களுக்கு சங்கத்தை கொடுத்து இன்னைக்கு உலகம் முழுவதும் நம்மளுடைய இஸ்கான் இருக்கு அப்படின்னாக்கா நம்ம மத்தவங்க கிட்ட பேசணும், அதே சமயத்துல ரொம்ப அசோசியேட்டடா நம்ம இருக்கக்கூடாது அப்படின்றது இங்க சொல்லப்பட்டிருக்கு. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்போ ஒருங்கிணைஞ்சு நம்ம இருக்குது. சொல்லுங்க. சரி, ஹரே கிருஷ்ணா. இப்போ நம்ம வந்து பக்தியில நல்லா முன்னேறி பிரபுபாதர் வந்து பக்தியில நல்லா முன்னேறி இருந்தாரு, கொஞ்சம் விஸ்டாண்ட் பண்ணிட்டாரு. ஸோ நம்மள மாதிரி பக்தி இனிஷியலா வரும்போது கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு தவிர்ச்சிட்டா நம்ம கொஞ்சம் மேல வரக்கு சான்ஸ் இருக்கு, இல்லைன்னா அவங்க நம்மள கீழே இழுக்கிறதுக்கும் சான்ஸ் இருக்கு. இப்ப நம்ம சொன்னதா என்ன ஆகுதுன்னா பிரபு, அப்ப வேற மாதிரியான ரிஃப்ளெக்ட் ஆயிடுது அவங்களுக்கு. ஈவன் இதே கனிஷ்ட அதிகாரிகள் கிட்ட நம்ம வந்து சொல்றோம்னு வச்சுக்கோங்களேன், ஆரம்ப நிலையில இருக்க பக்தர் இல்லாத கூட நீங்க பேசக்கூடாதுன்னா அவங்க ரொம்ப அந்த ஒரு தீண்டாமை மாதிரியான விஷயங்கள் அவங்க போயிடுவாங்க. அவங்க என்ன ரொம்ப பெருசா நம்ம பக்தி பண்ற மாதிரியும் மத்தவங்க எல்லாம் அது அப்ப இதை நம்ம நேரடியா பார்த்திருக்கோம். நம்ம எல்லா நிலைகள்லயும் இருக்கோம். பக்தர்கள் நம்ம டெம்பிள்ல பார்த்திருக்கலாம், மத்த ஃப்ரெண்ட்ஸ் கூட இஸ்கான்ல இருக்கவங்கள பார்த்துருக்கலாம். அதனால நம்ம தவறா வந்து அவங்க புரிஞ்சுக்க கூடாது. அதுல நம்ம ரொம்ப கிளியரா இருக்கணும். நம்ம ஈவன் கனிஷ்ட அதிகாரிகள் கிட்ட கூட நீங்க பக்தர் இல்லாதவர்கிட்ட சங்கத்தை தவிர்க்கணும். அதாவது சங்கம் அப்படின்றது என்னன்னா அவங்க கூட எப்பவும் அசோசியேட் இருக்கு, என்ன ஒரு ஆக்டிவிட்டி இருந்தாலும் இருக்குது, அவங்க கூட பேசணும். ஆனா எந்த அளவுல பேசணும், எவ்வளவு தூரம் அவங்க சொல்றதை நம்ம கேட்கணும்ன்றத பொறுத்து இருக்கு அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ இது யாரையெல்லாம் உள்ளடக்கி இருக்கு அப்படின்னாக்கா கர்மிகள், ஞானிகள், யோகிகள், பக்தர் இல்லாத மத்தவங்க எல்லாருமே. கர்மிகள் யாரு? நமக்கு வந்து பௌதீக நாட்டத்திற்காக வேத சாஸ்திரங்களை நமக்கு ஏத்த மாதிரி உபயோகப்படுத்தக்கூடியவங்க, பௌதீக நன்மையில வந்து ஆர்வம் கொண்டவர்கள். ஞானிகள் யாரு? அவங்க அந்த அந்த பிரம்ம ஜோதியில இணையணும் அப்படின்னு நினைச்சிட்டு அதுக்காக தியானம், மெடிடேஷன், அஷ்டாங்க இதெல்லாம் நம்ம பார்க்கிறோம். யோகிகள், ஞானிகள்லாம். பக்தர் அல்லாதவர்கள், பகவானுக்கு ரூபம் இல்லைன்றவங்க, பகவானே இல்லைன்றவங்க, இவங்க எல்லாமே இந்த ஒரு குரூப்ல வந்துடுறாங்கன்னு பார்க்கிறோம். இங்க வந்து அதுதான் நம்ம ஏற்கனவே பார்த்தது போல சைத்தன்ய மகாபிரபு வந்து ஒரு கிரகஸ்தருக்கு வந்து அருள் பாலிக்க போறார். அப்ப வந்து பொதுவான வைஷ்ணவ கொள்கையை பற்றியும் வைஷ்ணவரின் நித்திய கடமைகளை பற்றியும் அவர் விளக்குனார். அதை கேட்கிறார். அப்போ அதுக்கு வந்து அவங்க சொல்றாங்க, அசத் சங்கத்தியாக, பக்தர் அல்லாதவர்களுடையதை நீங்க இது பண்ணி ஏஇ வைஷ்ணவ ஆச்சார, பக்தர் அல்லாத நபர்களின் சங்கத்தை விடுபவரே கைவிடுபவரே வைஷ்ணவர். நம்ம வந்து இதை வேற மாதிரி நம்ம புரிந்து கொள்ள வேண்டாம். அப்படின்னா நம்ம வந்து பேசாமே இருக்கிறது அப்படி கிடையாது.
அவங்களோட ரொம்ப க்ளோஸ்ட் அசோசியேஷன் வந்து நம்ம வச்சுக்காம இருக்கிறது பெஸ்ட். இல்லைன்னா நீங்க சொன்னது போல அது அவங்க கிட்ட என்ன ஒரு இது இருக்கோ, தாட்ஸ் இருக்கோ, அது நமக்கு ரிஃப்ளெக்ட் ஆகும். ஸோ என்று ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு உடனே பதில் சொன்னார்ன்றதை பார்க்கிறோம். ஸ்ரீ நரோத்தமதாஸ் தாக்கூர் பின்வருமாறு பரிந்துரை செய்கின்றார். தாத்தேர சரணா சேவி பக்த சேனவாசு, தூய பக்தர்களின் சங்கத்தில் வாழ வேண்டும், தூய பக்தர்களோட சங்கத்துல வாழணும். மேலும் முந்தைய ஆச்சாரியர்களின் யாரெல்லாம் நம்ம பாக்குறோம் இல்லையா, 6 கோஸ்வாமிகள்ல பாக்குறோம். ஸ்ரீ ரூப கோஸ்வாமி, ஸ்ரீ சனாதன கோஸ்வாமி, ஜீவ கோஸ்வாமி, ஸ்ரீ ரகுநாத கோஸ்வாமி, ஸ்ரீ கோபால பட்ட கோஸ்வாமி, ஸ்ரீ ரகுநாத பட்ட கோஸ்வாமி, இவங்க எல்லாரையும் 6 கோஸ்வாமிகளால் நிர்ணயிக்கப்பட்ட கட்டுப்பாட்டு விதிகளையும் பின்பற்ற வேண்டும். ஒருவர் பக்தர்களின் சங்கத்தில் வாழ்ந்ததால் அவருக்கு பக்தர் அல்லாதவர்கள் சங்கம் கொள்வதற்கான வாய்ப்பு குறைவாகவே இருக்கும். நீங்க சொன்னீங்க, எப்போ நம்ம பக்தர்களோட சங்கத்துல இருக்கும்போது அபக்தர்களோட சங்கம் குறைவாதான் இருக்கும். அது ஆட்டோமேட்டிக்கா நம்மளை விட்டு போயிடும். நமக்கும் அவங்களோட இருக்க வேண்டிய அந்த ருச்சி இருக்காது. நம்ம உண்மையாலுமே பக்தி பிராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சோம்னா, எப்படி நம்ம வந்து பக்தர்கள் கிட்ட வந்து ஒரு கம்ஃபர்ட் ஃபீல் பண்றோமோ, அது அபக்தர்கள் கிட்ட இருக்காது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சோ பக்தர்கள் சங்கத்தில் வாழ்ந்து ஆன்மீக வாழ்வின் கட்டுப்பாட்டு விதிகளை பயிற்சி செய்யும் பொருட்டு மக்களை வரவேற்பதாகவே அகில உலக கிருஷ்ண பக்தி இயக்கம் பல பிரச்சார மையங்களை திறந்து வைத்திருக்கின்றது. சோ பிரபுபாதர் கருணையோட நமக்கு இஸ்கான் மூலமாக என்ன பண்ணிருக்காரு, நமக்கு இந்த பிரச்சார கூடங்களை வந்து திறந்து வைத்திருக்கார் அப்படின்றத நம்ம பாக்குறோம். தெய்வீக செயல்களே பக்தி தொண்டு எனப்படுகின்றன. நம்ம இஸ்கான் மூலமாக நம்ம நிறைய ரொம்ப பிரில்லியண்டான பிரபுஜிஸ் எல்லாம் இருக்காங்க, மாதாஜிஸ் எல்லாம் இருக்காங்க. ஸோ நிறைய இன்னோவேட்டிவ் விஷயங்கள்லாம் பண்றாங்க. அந்த இளைஞர்களுக்காக வந்து சரியான பக்தி மார்க்கத்துல போகணுன்றதுக்காக அவங்களுக்கு வந்து ஒரு ஹோம் ஸ்டே அந்த மாதிரி, அது போல சின்ன குழந்தைங்களுக்கு வந்து கல்வியில ஸ்கூல்லயே வந்து இந்த பக்தி தொண்டை கொண்டு வரணும்னு அதுக்கு உண்டான இனிஷியேட்டிவ்ஸ். ஸோ நிறைய விஷயங்களை நம்ம பண்றோம். ஸோ தட் நம்ம வந்து எல்லாரையும் இந்த உயர்ந்த வைணவர்கள் வந்து எப்படி இருப்பாங்கன்னா, பர துக்க தக்கி, எல்லாருடைய கஷ்டத்தை பார்த்து அவங்க கஷ்டப்படுறாங்க, அவங்களுடைய சந்தோஷத்தை பார்த்து அவங்க சந்தோஷப்படுறாங்க. ஸோ அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, எல்லாருடைய நன்மைக்காகவும் வந்து அவங்க எப்பவுமே பிரார்த்தனை பண்றாங்க இல்லையா. ஸோ அதனால இஸ்கான்ல வந்து நிறைய விஷயங்கள் பண்றோம். ஸோ தட் எல்லாரையும் கவர் பண்ண முடியும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். தெய்வீக செயல்களே பக்தி தொண்டு எனப்படுகின்றன. நம்ம செய்யக்கூடிய செயல்கள் செயலற்ற தன்மை அல்ல. பகவத்கீதையிலே வந்து அர்ஜுனன் இதை தான் கேட்கிறாரு, செயலை செய்யின்றீங்க, ஞானம் மட்டும் போதுன்றீங்க, ஒரே குழப்பமா இருக்கு அப்படின்னு. சோ தெய்வீக செயல்களே பக்தி தொண்டு. என்னோட செயல் தெரியுது, அது என்ன தெய்வீக செயல்? நாம செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலையும் பகவானுடைய உணர்வுல நம்ம செய்யும் போது அது தெய்வீக செயல் அப்படின்னு சொல்லப்படுது. சோ இந்த தெய்வீக செயல்கள் தான் பக்தி தொண்டு. அடுத்ததுக்கு வர உற்சாகம் பார்த்தோம், நம்பிக்கை பார்த்தாச்சு, தெய்வீக செயல்கள் பக்தி தொண்டுல நம்ம ஈடுபடணும். சோ தெய்வீக நிலையில் பௌதீக இருக்கின் முக்குணங்களால் ஏற்படும் கலங்கத்திற்கு இடமே இல்லை. எப்ப நம்ம உன்னதமான பகவானுக்காக நான் எல்லா செயலும் செய்யறேன்னு நினைச்சிட்டோம், அப்போ என்னுடைய தேவைக்காக, என் புலனின்பத்திற்காகன்ற விஷயம் அங்க வரவே இல்லை. அதனால அங்க கலங்கம் ஏற்பட வாய்ப்பே இல்லை. இது விஷுத்த சத்துவம், அதாவது தூய சத்துவகுணம், சுத்த சத்துவகுணம் நம்ம சொல்றோம் இல்லையா. விஷுத்த சத்துவம், தூய சத்துவகுணம், அதாவது ரஜோ தமோ மற்றும் சத்துவ குணங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டது. சோ இந்த கிருஷ்ண பக்தி இயக்கத்தில் அதிகாலை 4 மணிக்கு எழுந்து நீராடி மங்களார்த்தி என்னும் அதிகாலை வழிபாட்டில் கலந்து கொள்ளுமாறும், ஸ்ரீமத் பாகவதம் படித்தல், கீர்த்தனம் செய்தல் முதலிய சேவைகளில் ஈடுபடுமாறும் அனைவரையும் கேட்டுக்கொள்கின்றோம். சோ இஸ்கான்ல வந்து நம்ம தெரியும் உங்களுக்கு 4:30 இருந்தே நம்மளோட பக்தி வந்து ஸ்டார்ட் ஆகுது இல்லையா. சோ மங்களார்த்தி யாரெல்லாம் வந்து நமக்கு வந்து ஆஃப்லைன் டெம்பிள்ல போய் பண்ண முடியலையோ, மங்களார்த்தி பார்க்க முடியலையோ, அவங்களுக்கு ஆன்லைன்ல வந்து நமக்கு பகவானுடைய கிருப்பையால, குரு கிருஷ்ணருடைய கிருப்பையால நமக்கு வந்து ஆன்லைன்லயே நம்ம அட்டன் பண்றோம். ஸோ நம்மளுடைய இஸ்கான் பெங்களூரோட டெம்பிளோட லிங்க் ஓப்பன் பண்ணியிருக்கு. நீங்க எல்லாருமே ஏதாவது ஒரு குரூப்ல இருக்கீங்க. ஸோ உங்களுக்கு தெரியும், அதுல மார்னிங் 3 மணில இருந்தே வந்து சாண்டிங், தமிழ் குரூப்போட தனி இது இருக்கு, 3 மணில இருந்தே சாண்டிங் பண்றாங்க பக்தர்கள். நீங்க பார்க்கலாம் அவங்க எவ்வளவு ஒரு உற்சாகத்துடையும், இந்தியாவை தாண்டி பல மற்ற நாடுகள்ல இருந்து எல்லாம் கூட பக்தர்கள் வந்து ஜாயின் பண்ணுவாங்க. ஸோ 400, 490, 500 ஏகாதசி அப்பெல்லாம் இன்னும் ரொம்ப அதிகமாக இருக்கும். பிசிக்கலா நம்மளால போக முடியல, பிசிக்கலா போறது ரொம்ப உத்தமம் இல்லையா. பகவான் அதிகாலையில என் பக்தன் வருவான்னு 2 கண்ணையும் விழிச்சிட்டு பார்த்துட்டு இருக்காரு ஜெகநாதர். ஆனா நம்ம அப்பதான் வந்து நம்மளோட தூக்கத்துல இருந்து வெளியில வராம இருக்கும். சோ பகவானை பார்க்கறது ரொம்ப உத்தமம்.
ஸோ நேரா நமக்கு பிசிக்கலா போனோம்னா ரொம்ப சந்தோஷம். முடியாத பட்சத்தில் வாரத்துக்கு ஒரு முறையாவது மங்களார்த்தி கண்டிப்பாக அட்டன் பண்ணணும். நமக்கு வந்து எத்தனை பிறவிகள்ல செய்த கர்ம பலனோ நமக்கு வந்து இந்த பக்தியில வந்திருக்கும். இதுல இருந்து கொஞ்சம் கூட நம்ம நழுவாம இதுல மேற்கொண்டு முன்னேறணும் அப்படின்றத நம்ம ரொம்ப ஸ்ரத்தையா எடுத்துட்டு பண்ணணும். ஸோ அதுல வந்து மங்களார்த்தி அட்டன் பண்றது மிக உத்தமமானது. 12 வருடங்கள் தொடர்ந்து மங்களார்த்தி அட்டன் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு வைகுண்ட பிராப்தம் இருக்கு அப்படின்னு பாக்குறோம். அவங்க சொல்றது அப்படியே நடக்கும் அப்படின்றத நம்ம பாக்குறோம். அது உண்மை. அதை நம்ம வந்து அதை ஃபீல் பண்ணும்போது அது நான் என்னன்றது உண்மையா அப்படின்றது வந்து நம்ம ஃபீல் பண்ணும்போது சாஸ்திரத்துல எல்லாமே சொல்லப்பட்டிருக்கு. ஆனா அதை நம்ம ரியலைஸ் பண்ணும்போது அப்ப தெரியும், எஸ் இது வந்து உண்மை அப்படின்றது நமக்கு புரியும். சர்வ பிரபு ஹேண்ட் ரைஸ் பண்ணியிருந்தீங்க. ஹரே கிருஷ்ணா. சர்வ பிரபு போயிட்டாங்களா? ஹரே கிருஷ்ணா. சர்வ பிரபு ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. சொல்லுங்க பிரபு, ஹேண்ட் ரைஸ் பண்ணியிருந்தீங்க. சாரி மாதாஜி, அது சுத்த சத்துவ குணம் பார்த்தோம் மாதாஜி. இது வந்து விசுத்த சத்துவ குணம்னு இருக்கு. ரெண்டுமே ஒண்ணுதான். தூய சத்துவ குணம், அவ்வளவுதான். சுத்த சத்தம், சுத்தம் அப்படின்னு சொல்றல, தூய அதான். பட் நம்ம ஒரு இடத்துல பாகவதத்துல எங்க படிச்சோம் மாதாஜி, அது பகவான் வந்து விசுத்த சத்துவத்துல இருக்கிறதுனால நம்மளால அவரை தரிசிக்க முடியவில்லை அப்படின்ற மாதிரி. ரெண்டு ஒண்ணுதானே. இப்போ சுத்த சத்துவ குணம், விசுத்த சத்துவ குணம், ரெண்டு இப்ப ஒண்ணுதானே. நம்ம சுத்த சத்துவ குணத்துக்கு இன்னும் வரல. கண்டிப்பா சுத்த சத்துவ குணத்துல இருந்து நமக்கு இருமைகள்ல இருந்து விடுபட்டு இருப்போமே. சத்துவ யாராவது குணத்துக்கு இன்னும் வரல தெரியல. நிறைய படிக்கிறோம், ஆனா வந்து நம்ம பிராக்டிக்கலா எவ்வளவு தூரம் இம்ப்ளிமெண்ட் பண்றோம்ன்றது ஒரு பாயிண்ட் இல்லையா? கலங்கங்கள்ல இருந்து நம்ம விடுபட்டோமா? இல்லையே. ஏன்னா ஒரு சின்னதா கிளேசங்கள் வந்தா கூட நம்மளால தாங்க முடியலையே. எங்கேயோ ஒரு இடத்துல நம்ம ஒரு சுயநலமா இருக்குமே. நம்ம மத்தவங்களுக்கு தெரியல, நான் என்ன பத்தி சொல்லிட்டு இருக்கேன். ஹரே கிருஷ்ணா பிரபு. நீங்க அதை நம்ம வந்து பிராக்டிஸ் பண்ணும்போது தான் நமக்கு தெரியும். ஸோ சுத்த சத்து, ஏன்னா நம்ம யாரையுமே அண்டர் எஸ்டிமேட் பண்ண முடியாது. பகவானுடைய கிருப்பை இருந்தது அப்படின்னா யார் வேணா என்ன வேணான்னு ஒரு நிலைக்கு மாற முடியும். மிருகாரி பாத்தீங்கன்னா, ஒரு மிருகத்தை கொன்ன உடனே அந்த மிருகம் செத்துடும் இல்லையா? ஆனா அதுல அவனுக்கு திருப்தி வராதாம். அத வந்து பதற ஒரு பாதி உயிர் பாதி இறந்த தன்மை, அது கதறத பார்த்து சந்தோஷப்படக்கூடிய அவ்வளவு ஒரு கொடூரமான மிருகாரிக்கு கூட பகவானுடைய கிருப்பையினால ஆச்சாரியர் கிடைத்து அவர் வந்து பக்தியில முன்னேறார் அப்படின்னு பாக்குறோம். சோ அதனால எனக்கு ஒரு குணம் இருக்கு அப்படின்னாக்கா அதே மாதிரிதான் மத்தவங்களுக்கு இருக்கும் அப்படின்னு நினைக்கிறது வந்து ரொம்ப தவறான ஒரு விஷயம் அப்படின்றத நம்ம பாக்குறோம். சோ என்னோட இதை நான் சொல்றேன். சோ சுத்த சத்துவ குணத்துக்கு நம்ம வந்துட்டோம் அப்படின்னாக்கா எல்லாத்தையும் ஒரே நிலையில எடுத்துட்டு போவோம், எல்லாருக்கிட்டையும் ரொம்ப சமமாக இருப்போம், அதெல்லாம் நம்ம பாக்குறோம் இல்லையா? சோ மங்களார்த்தி அட்டன் பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது. டெம்பிள் போக முடியாதவங்க நீங்க வீட்டுல இருந்துட்டே நீங்க வந்து பண்ணுங்க. நீங்க வந்து காலையில எழுந்துச்சு பிரஷ் பண்ணிட்டு, ரொம்ப குளிரா இருக்கு அதெல்லாம் கஷ்டமா இருக்குன்னு நீங்க பிரஷ் பண்ணிட்டு நீங்க அதை ஆன் பண்ணிட்டு பாருங்க. அந்த மத்த பக்தர்களை நீங்க வந்து பாருங்களேன், அந்த சேட்ல பாருங்க. அத்தனை பேர் வீடியோ ஆன் பண்ணிட்டு வயசானவங்க, நம்மளுக்கு இப்ப வந்து ஸ்ட்ரென்த் இருக்கு. இப்பவே இந்த உடல் எதுக்காக கொடுக்கப்பட்டிருக்கு? பகவானை புரிந்து கொண்டு நான் அவருடைய சேவகன் சேவகி அப்படின்றத புரிஞ்சு கொண்டு அவருக்கு பக்தி துண்டு பண்றதுக்கு தான் இல்லையா? அதனால அதை எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம வந்து ஸ்ரத்தையா புரிஞ்சுட்டு நம்ம அதை செய்யறோமோ அது வந்து உத்தமம். சோ அந்த அத்தனை ஏஜ் குரூப்ல இருக்கவங்களும் வந்து அந்த சாண்டிங் பண்ணுவாங்க அந்த காலையில. இதுல அவங்கள பார்க்க நமக்கு உற்சாகம் வரும். அப்ப நம்ம திருப்பி அந்த சாண்டிங் பண்ணும். சோ அதனால நீ பண்றது வந்து ரொம்ப உத்தமம். முடிஞ்சது அப்படின்னா 16 மாலைகளை வந்து 6 மணிக்குள்ளார முடிக்கிறது உத்தமம். முடியாத பட்சத்தில் பரவாயில்ல, நம்ம மங்களார்த்தி அட்டன் பண்ணணும் கண்டிப்பா. ஸோ ஆன்லைன்லயும் இல்ல முடியாத பட்சத்தில் வாரத்துக்கு ஒரு நாள் டெம்பிள் போறது ரொம்ப உத்தமம். ஸோ பண்ண பாருங்க. அப்புறம் நம்மளுடைய அந்த ஃபீலிங்ஸ் நம்மளோட அது இது என்ன, அது வந்து சில விஷயங்களை நம்ம வந்து வார்த்தைகளை சொல்ல முடியாது, அதை உணர்ந்தாதான் புரியும். அதனால ஸோ அட்டன் பண்றது ரொம்ப முக்கியமான ஒன்றுன்னு பார்க்கணும். இவ்வாறாக ஒரு நாளில் 24 மணி நேரமும் இடைவிடாத பக்தி தொண்டில் ஈடுபட இயலும். முடியாது அப்படின்றதே கிடையாது இல்லையா? நான் வேலைக்கெல்லாம் போறேனே, நான் எப்படி இதை பண்ண முடியும்? கண்டிப்பா முடியும். நம்ம வேலைக்கு போற சமயத்துல அதுக்காக வேலையை விட்டுட்டு நான் பக்தி பண்றேன் அப்படி நம்ம இருக்கக்கூடாது. அங்க போய் நமக்கு கிடைக்கிற டாஸ்க்ல கூட இதுல எனக்கு ஒரு பலன் கிடைக்கும் அப்படின்ற அந்த குரூரமான புத்தி இல்லாம, எது அந்த ரோல் எனக்கு என்ன ரோல் கொடுத்திருக்கோ அதுக்கு நான் என்ன ஜஸ்டிஃபை பண்ணணுமோ அதை கிருஷ்ண உணர்வுல ஜஸ்டிஃபை பண்ணணும். இன்னைக்கு பகவான் இதை கொடுத்திருக்காரு இந்த பிரச்சனை, இதை எப்படி ரிசால்வ் பண்றது அப்படின்னு அதுல வந்து பார்க்கணும். அதோட பலன் என்ன கிடைச்சாலும் அவங்க ஒருவேளை உங்களை புகழலாம், உங்களை திட்டலாம்,
என்ன கிடைச்சாலும் ஓம் சர்வம் கிருஷ்ணார்ப்பணம் மஸ்து, அந்த மாதிரி நம்ம இருந்தாதான் நம்ம வந்து எப்படி தாமரை இலை வந்து தண்ணியில இருந்தாலும் அது மேல படாம இருக்கோ, அந்த தண்ணியோட ஒட்டாம இருக்கோ, அது போல நம்ம இருக்கும்போது பிரச்சனை இல்லாம இருக்கும் அப்படின்றத நம்ம சரிங்களா. அது போல அடுத்தது 24 மணி நேரம் பக்தி தொண்டு செய்ய முடியும். பக்தி தொண்டில் மிகவும் திறம்பட நிரப்பிய முந்தைய ஆச்சாரியர்களின் அடிச்சுவடுகளை பின்பற்றுதல் என்று கூறப்படுகின்றது. சோ ஆச்சாரியர்களுடைய அடிச்சுவடுகளை பின்பற்றும் போது நமக்கு இது வந்து சாத்தியம் அப்படின்றத நம்ம பார்க்கணும். இந்த ஸ்லோகத்தில் ஸ்ரீ ரூப கோஸ்வாமி கூறிய உற்சாகத்துடன் இருத்தல், நம்பிக்கையோடு இருக்கிறது, பொறுமையோடு இருக்கிறது, விரும்பத்தப்பாகாதவர்களோட சங்கத்தை தவிர்த்தல், கட்டுப்பாட்டு விதிகளை பின்பற்றுதல், பக்தர்களுடைய சங்கம் கொள்ளுதல் எனும் அறிவுரைகளை ஒரு உறுதியாக பின்பற்றினால் ரொம்ப முக்கியமான ஒண்ணு. நம்ம இந்த உபதேசமிரதம் படிக்கிறோம் இல்லையா, நம்ம லெவல் 4ல வரும்போது நம்ம அதை வந்து பிராக்டிக்கலா இம்ப்ளிமெண்ட் பண்ண பார்க்கணும். இப்ப நான் என்ன நிலையில இருக்கேன், எதை நான் கைவிடணும், எதை நான் ஃபாலோ பண்ணணும், எது பக்திக்கு உகந்தது, என்கிட்ட இருக்க கலங்கங்கள்லாம் போயிடுச்சா, கண்டிப்பா முடியும், அதை நம்ம அனலைஸ் பண்ண முடியும். எப்படி எனக்கு தெரியும் நான் ஆன்மீகத்துல முன்னேறேன் அப்படின்னு எப்படி எனக்கு தெரியும் அப்படின்னா, இப்ப நம்ம சாப்பிடுறோம், பசிக்குது பசிக்குது அப்படின்னா சாப்பாடு சாப்பிடும்போது நமக்கு ஒரு உணர்வு வருது இல்லையா, ஓகே நான் சாப்பிட்டு முடிச்சுட்டேன் எனக்கு போதும் அப்படின்னு. அது போல ஆன்மீகத்துல நம்மளுக்கு இருக்கக்கூடிய அந்த கேப்பை நம்மளால உணர முடியும், அந்த ப்ராக்ரஸை நம்மளால உணர முடியும் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். சோ முந்தைய ஆச்சாரியர்களோட அடிச்சுவடுகளை பின்பற்றணும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ அந்த மத்த என்னென்ன விஷயங்கள்ன்றதை நம்ம பார்த்துட்டோம். இதை உறுதியாக நம்ம பின்பற்றணும்னா கண்டிப்பாக நம்ம பக்தி தொண்டில் முன்னேற்றம் காண முடியும். இது தொடர்பாக ஸ்ரீல பக்தி சித்தாந்த சரஸ்வதிகள் என்ன சொல்றாங்க அப்படின்னாக்கா, தத்துவ அனுமானத்தால் அறிவை விருத்தி செய்தல், பலநோக்கு செயல்களின் முன்னேற்றத்தின் மூலமாக பௌதீக செயல்களை திரட்டுதல், போக சித்திகளை விரும்புதல் ஆகிய அனைத்து பக்தி தொண்டின் கொள்கைகளுக்கும் முரணானவை. இந்த விஷயங்கள் எல்லாம் அதை நம்ம பார்த்தோம். கர்மிகள், யோகிகள், ஞானிகள். கர்மிகள் என்ன பண்ணுவாங்க, பல நோக்கு செயல்களில் ஈடுபடுவாங்க. நான் இதை செஞ்சேன்னா எனக்கு இந்த பலன் கிடைக்கும் அப்படின்ற பாவத்துல இருப்பாங்க இல்லையா, பல நோக்கு செயல்களோட முன்னேற்றத்துல இருக்கிறவங்க. அது போல இந்த நான் ஒரு சித்தி யோகம் பண்றேன், அதுல வந்து நான் வந்து பகவானோட இணையணும், இல்ல முக்தி கிடைக்கணும், இல்ல எனக்கு இந்த திறமை இருக்குன்னு மத்தவங்க சொல்லும் போது மத்தவங்க புகழ்றதுல எனக்கு ஒரு போதை, அந்த மாதிரி இருக்கிற விஷயங்கள், கர்மிகள், ஞானிகள், யோகிகள், பக்தர் அல்லாதவர்கள், அவங்களுடைய விஷயங்கள்ல தான் இங்க பாக்குறோம். அது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பக்திக்கு முரணான ஒன்று. இத்தகைய நிரந்தரமற்ற செயல்களுக்கு எவ்வித கவனமும் செலுத்தாமல் ஒருவன் தனது கவனத்தை பக்தி தொண்டில் கட்டுப்பாட்டு விதிகளை நோக்கி திருப்ப வேண்டும். இதெல்லாம் நிரந்தரமற்ற செயல். சோ இதுல வந்து நம்ம கவனத்தை செலுத்தக்கூடாது. எதுல நம்ம கவனம் செலுத்தணும், பக்தி தொண்டுக்கு எது உகந்ததோ அதுல நம்ம வந்து கவனம் செலுத்தணும் அப்படின்றத நம்ம பாக்குறோம் இல்லையா. எல்லா உயிர்களுக்கும் எது இரவோ அது சுய கட்டுப்பாடுடைய விழித்தெழும் நோக்கமாகும். பக்தர்களுக்கு வந்து அது ரிவர்ஸ்டா இருக்கும். மத்தவங்க தூங்குற சமயத்துல நம்ம என்ன பண்ணுவோம், எழுந்து உட்காந்து சாண்டிங் பண்ணிட்டு இருப்போம். ஏன் அப்படின்னாக்கா, கலியுகம் ஒரு யுகத்துக்கும் ஒரு யுக தர்மம் இருந்துச்சு. இப்ப அந்த யுகத்துல நம்ம பிறந்தோம் அப்படின்னா அதுல நமக்கு முக்தி கிடைக்கணும், அதுல நாம மீண்டும் சுழலக்கூடாது, பிறப்புல மாட்டிக்க கூடாது அப்படின்னா அந்த யுகத்துக்குன்னு ஒரு தர்மம் இருந்துச்சு இல்லையா. அது போல கலியுகத்தோட யுக தர்மம் என்ன அப்படின்னாக்கா, ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் ஜெயிப்பது. ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. பகவானுக்கும் பகவானுடைய நாமத்திற்கும் எந்தவித வேறுபாடும் இல்லை. அதனால அவருடைய நாம உச்சாடனம் என்பது மிக முக்கியமான ஒன்று. அது ஒன்று மட்டும்தான் நமக்கு ஒரு நல்ல கதியில கொண்டு போகும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சோ எல்லா உயிர்களும் உறங்கக்கூடிய சமயத்துல பக்தன் என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்கா பக்தி தொண்டுல ஈடுபடுவாங்க. மத்தவங்க எல்லா உயிர்களுக்கும் எது விழித்தெழும் நேரமோ அது தன்னை அறிந்த முனிவனுக்கு இரவாகின்றது அப்படின்றத நம்ம பார்க்கணும். அதுவும் இப்ப இருக்கிற லைஃப் ஸ்டைல் பாத்தீங்கன்னா டோட்டலா டிஃப்ரெண்ட். காலையில தூங்குறாங்க, இரவுல வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா பார்ட்டி அது இதுன்னு பண்ணிட்டு இருக்காங்க. நம்மளோட வாழ்க்கை முறையே மாறிடுச்சு. அதனால நம்ம எத்தனை உபாதைகளுக்கு வந்து ஆட்கொள்ளப்படுறோம்ன்றதை நம்ம பார்க்கலாம். சோ இறைவனின் பக்தி தொண்டே ஜீவராசியின் உயிர் மூச்சாகும். பகவானுக்கு செய்யக்கூடிய பக்தி தொண்டு தான் ஜீவராசியோட உயிர் மூச்சு. ஏன் அப்படின்னா பகவான் நித்தியமானவர், அவர்கிட்ட இருந்து வந்த நாமலும் நித்தியமானவர். அதாவது நம்ம வந்து அவர் எப்படி அஜா, அது போல நாமலும் இல்லையா. சோ நம்மளுடைய இது என்ன அப்படின்னா, அவரை திருப்திப்படுத்துறதுக்காக நான் என்ன தொண்டுகள் செய்யணுமோ அதுதான் வந்து நம்மளோட உயிர் மூச்சு. சோ அதுதான் மனித வாழ்வோட நோக்கம். மிக உயர்ந்த பக்குவ நிலையும் அதுவே ஆகும். இவ்விஷயத்தில் ஒருவர் நம்பிக்கை கொள்ள வேண்டும். உண்மை.
மேலும் மன அனுமானம், பலநோக்கு அல்லது அஷ்டாங்க யோக பயிற்சி முதலிய பக்தி தொண்டுகள் அல்லாத செயல்கள் அனைத்தும் நீடித்த நன்மையை ஒருபோதும் வழங்காது என்பதில் ஒருவருக்கு நம்பிக்கை இருக்க வேண்டும். பக்தி தொண்டின் பாதையில் உள்ள முழு நம்பிக்கை ஒருவனுக்கு அவன் விரும்பிய இலக்கை அடைவதற்கு உதவும். ஸோ நமக்கு வந்து ஸ்ரீ கிருஷ்ணர் சொல்லியிருக்காரு இல்லையா பகவத்கீதையில, நம்ம எப்ப ஆன்மீகம் விஷயத்துல நம்ம முன்னெடுத்து செல்றோமோ, ஆன்மீக முன்னேற்றம் இருக்கோ, அப்ப பௌதீக முன்னேற்றமும் அது ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். சோ பகவான் எதெல்லாம் நமக்கு ஆன்மீகத்துக்கு உதவுதோ அந்த மாதிரி விஷயங்களை பௌதீகத்துல வந்து நமக்கு கொடுப்பார். பாத்தீங்கன்னா புரோபாதர் வந்து ஃபார்மசி கம்பெனி வச்சு நடத்திட்டு இருக்க. அப்போ ஒருத்தர் சொல்ற, புரோபாத் உங்களுடைய அப்போ வந்து அவருக்கு வந்து புரோபாதன்ற பேர் இல்ல, அபய்ச்சரன். அப்ப அவங்க வந்து சொல்றாங்க, உங்களுடைய கூட இருந்த நண்பரே வந்து பாத்தீங்கன்னா உங்களை வந்து சீட் பண்ணிட்டாங்க அப்படின்னு. அப்ப அவர் எப்படி ரியாக்ட் பண்ணிருப்பார்? நம்ம அந்த இடத்துல இருந்தா என்ன பண்ணிருப்போம்? இருக்கீங்களா எல்லாரும் லைன்ல? ஹரே கிருஷ்ணா. நம்ம அந்த இடத்துல இருந்தா என்ன பண்ணிருப்போம்? புரியுதா நான் கேட்ட கேள்வி? ஹரே கிருஷ்ணா. நம்பிக்கை விட்ட நீ என்ன ஏமாத்திட்டியாடா, நான் உண்டு இல்லைன்னு பண்ணிடுவோம், சண்டை போட்டுருப்போம் இல்லையா? ஆனா புரோபாதர் என்ன சொல்லியிருப்பாரு? மாதாஜி சொல்லுங்க, ஏக்நாம் மாதாஜி. புரோபாதர் என்ன சொன்னாராங்க? அவர் என்ன சொன்னாரு? எல்லாம் கிருஷ்ணருடைய ஏற்பாடு, அதுவும் நல்லதா போச்சு இல்லையா? இது எல்லாமே கிருஷ்ணருடைய ஏற்பாடு, இதுவும் நல்லதா போச்சு அப்படின்றார். சோ அத பத்தி அவர் ரொம்ப பெருசா எடுத்துக்கல. நம்ம வந்து அப்ப ஏன் அப்படின்னா நம்ம இன்னும் இந்த பௌதிக இதுல வந்து ஆட்கொள்ளப்பட்டிருக்கோம். என்னுடையது அந்த மமக்காரம் அகங்காரத்துல இருக்கிறதுனால நம்மளால இத இருந்து வெளியில வர முடியும். ஆனா புரோபாதர் என்ன பண்றாரு? நல்லதா போச்சுன்னு சிரிக்கிறாரு இல்லையா? எல்லாம் வந்து கிருஷ்ணருடைய கருணை. இப்ப நம்ம இதுல வந்து ரொம்ப போக்கஸ்டா இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன மற்ற சாஸ்திரங்களை வந்து டிரான்ஸ்லேட் பண்ணி பிரசுரிக்கிறது, அந்த மாதிரியான விஷயங்கள் அவர் ஈடுபடுறாரு அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடியும். சோ பக்தியில நாம் முன்னேற இதுதான் வந்து நிலை. அப்போ இந்த எந்த இதுலயும் ஆசிலேட் ஆகாம இருக்காங்க, மன சஞ்சலம் இல்லாம இருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ இங்க பக்தி தொழில்பாதையில முழு நம்பிக்கை ஒருவனுக்கு அவன் விரும்பிய இலக்கை அடைவதற்கு உதவும். ஆனால் மற்ற பாதைகளை பின்பற்றுவதில் உள்ள முயற்சி அமைதியற்ற நிலையை மட்டுமே வழங்கும். பக்தி தொண்டு மட்டும்தான் நமக்கு வந்து ஒரு நல்ல பாதை, அமைதியான சாந்தமான பாதையை கொடுக்கும். ஆனா மற்ற பாதைகள் எல்லாமே நமக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு அமைதியற்ற நிலை. நம்ம அந்த அஷ்டாங்க யோகமாக இருக்கலாம், இல்ல ஞான யோகமாக இருக்கலாம். ஞான யோகம்னா என்ன? எந்த ஞானம் என்னை பகவானே மூல முழுமுதற் கடவுள், அவருடைய அம்சம் நான், அவருக்கு பக்தி தொண்டு செய்யணும்னு எந்த ஞானம் நமக்கு வருதோ அதுதான் வந்து ஞான யோகம். எது எனக்கு புகட்டுகின்றதோ அதுதான் வந்து ஞான யோகம் அப்படின்னு நம்ம பாக்குறோம் இல்லையா? சோ இதுதான் வந்து புரோபாதி நமக்கு கொடுத்திருக்க. சோ மத்த பக்தி தொண்டுல மட்டும்தான் நமக்கு வந்து அமைதியை அடைய முடியும். மற்றதெல்லாம் வந்து நம்மளை வந்து நிலை குழைய செய்யும்ன்றத பார்க்கலாம். ஸ்ரீமத் பாகவதத்தின் 10வது ஸ்கந்தத்தில் பின்வருமாறு கூறப்பட்டுள்ளது. யாரேனும் இதர நோக்கங்களுக்கான கடுந்தவங்களில் ஈடுபட விரும்பி அதற்காக பக்தி தொண்டினை கைவிட்டால் அவர்களிடம் உன்னத அன்பு தொண்டினை பற்றிய தகவல் இல்லை என்பதால் உயர்ந்த தவங்களை புரிந்தாலும் அவர்கள் மனம் தூய்மை அடைவதில்லை. இதில் ஒருவன் தெளிவான நம்பிக்கை கொள்ள வேண்டும். நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஹிரண்யகசிபுவே எடுத்துக்குவோம் இல்லையா? ஹிரண்யகசிபு அவருடைய அந்த அந்த என்ன சொல்றது, தவம் பண்ணார் இல்லையா? அவருடைய தவம் பண்ணதோட பலன் பாத்தீங்கன்னா அந்த 3 லோகங்களும் இரண்யகசிபு வாழ்க அப்படின்னு தான் சொல்லுமா. அந்த அளவுக்கு அவர் வந்து கண்ட்ரோல்ல வச்சிருந்தார். 3 லோகத்தையும் அப்படி கண்ட்ரோல்ல வச்சிருந்தார் இல்லையா? என்ன யாருமே தான் பெரிய புத்திசாலின்னு நினைச்சிட்டு பிரம்மதேவர்கிட்ட என்னென்னலாம் 9 விதமான நியமங்களை சொல்லி எனக்கு இப்படி எல்லாம் மரணம் வரக்கூடாதுன்னு சொல்றார். அத்தனைக்கும் பிரம்மதேவர் வந்து ஓகேன்னு சொல்றாங்க. ஆனா பகவான் பாத்தீங்கன்னா தன்னுடைய பக்தன், பிரம்மதேவர் தன்னுடைய பக்தன், அவருடைய வாக்கும் பொய்க்க கூடாது. அதே சமயத்துல இந்த அசுரனையும் அழித்து தேவர்களையும் காக்கணும், தர்மத்தை நிலைநாட்டணும். அவர் என்ன பண்றார்? மனிதனும் மனுஷன் சிம்ம ரூபத்தை எடுத்துட்டு பகவான் வரார் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ பகவான் அச்சிந்தியவர், நம்மளுடைய சிந்தனைக்கெல்லாம் அப்பாற்பட்டவர் அப்படின்றத நம்ம பார்க்க முடியுது. சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு தவங்கள் செய்திருந்தாலும் அதுல பக்தி இல்லை அப்படின்னா அந்த தவங்களோட பலன் தான் என்ன இல்லையா? அவ்வளவு கஷ்டப்பட்டு அவர் தவம் பண்ணி இவ்வளவு பெரிய இதெல்லாம் வாங்கி, ஆனா அதோட பலன் என்ன? ஏன்னா அங்க வந்து பகவானை பத்தின விஷயங்கள் இல்லை அப்படின்னாக்கா அது வந்து கலங்கமான ஒன்றுதான். அந்த தவங்கள் செய்து ஒரு புண்ணிய பலனும் இல்லை அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ அதே சமயத்துல துருவ மகாராஜர் தான் தவம் பண்ணார் இல்லையா? துருவ மகாராஜர் 5 வயது குழந்தை.
5 வயது குழந்தையோட அந்த உறுதித்தன்மையை பார்த்துட்டு பகவானே நேர்ல வர. பகவான் நேர்ல வந்துமே கூட துருவ மகாராஜா தனக்கு உள்ளார இருக்கக்கூடிய பரமாத்மா மேல தியானம் பண்றாரே தவிர்த்து முன்னாடி இருக்கக்கூடிய பகவானை பார்க்கல. எப்போ அவருடைய ஸ்பரிசம் வந்து அந்த சங்கின் மூலமாக அவர் தலையில வச்ச உடனே அவர் அப்பதான் திறந்து பாக்குறாரு. கண் திறந்து திருப்பாதத்துல இருந்து திருமுடி வரைக்கும் பாக்குறாரு. அது அவர் என்ன நோக்கத்துக்காக வந்தார்? என்னுடைய அப்பா உத்தானபாதர் அவர் தான் இதெல்லாம் ஆள்றாரு இல்லையா? அப்போ அவரை விட அதிக பெரிய பதவி வேணும் அப்படின்ற அந்த பௌதீகமான நோக்கத்துல வந்த துருவ மகாராஜர் பகவானை பார்த்த உடனே எதுவுமே கேட்கல. அவர் கேட்கவும் தோணல. அப்படியே ஸ்தம்பிச்சு போய் நிக்கிறார் இல்லையா? ஆனா பகவானுக்கு தெரியும். ஏன்னா அவர் கஷேத்திரஜன். நம்ம நினைச்சுக்கிறோம் நமக்கு தான் எல்லாமே தெரியும் ஜீவாத்மா. ஆனா உள்ளார இருக்கக்கூடிய பரமாத்மா எனக்கு மட்டும் இல்ல, எல்லாருடைய மனசுக்குள்ளயும் என்ன இருக்கும் தெரியும் இல்லையா? சோ அவர் என்ன பண்றார்? அத்தகைய துருவ மகாராஜர் வந்து எந்த பௌதிகமான விஷயம் வேணான்னு சொல்றாரு. எனக்கு எதுவுமே உங்ககிட்ட இப்ப கேட்க வேணாம். அவர் வெட்கப்படுறார். என்ன ஒரு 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 பணக்கார தந்தை கிட்ட போய் எனக்கு ஒரு குறைஞ்ச அமௌண்ட் வேணும்னு கேட்டா எப்படி இருக்கும்? அது போல அவர்கிட்ட எதுவுமே கேட்கல. நான் வந்து எனக்கு எதுவுமே வேண்டாம், உங்களுடைய இந்த தரிசனம் எனக்கு கிடைச்சது அது போதுன்றார். ஆனாலும் பகவான் என்ன பண்றாரு? அவருக்காக துருவ நட்சத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு கிரகத்தையே வந்து உருவாக்கி கொடுக்கிறார். ரொம்ப கஷ்டப்படுறார் துருவ மகாராஜர். என்ன நான் மனசுல நினைச்ச அந்த எவ்வளவு பெரிய தவறான ஒண்ணு இது என்னை வந்து பந்தப்படுத்துக்குதே அப்படின்னு. பிரளயம் வந்து உலகமே அழிந்தாலும் துருவ நட்சத்திரம் வந்து அழியாது. அத்தகைய உயர்ந்ததை தன்னுடைய பக்தனுக்காக பகவான் பண்றார். அவர் வந்து இங்க கேட்கல ஆன்மீகம், உங்களை பார்த்துட்டல இதுக்கு மேல எனக்கு எதுவுமே வேண்டான்ற ஆன்மீக முன்னேற்றம். அது கூட சேர்ந்து பகவான் என்ன பண்றார்? இந்த பௌதீக முன்னேற்றத்தையும் கொடுக்கிறார் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ அவர்கிட்ட கேட்கும்போது நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். அதனாலதான் கிருஷ்ணா உனக்கு என்ன தோணுதோ, நான் உன்கிட்ட சரணடைந்தவன், உனக்கு என்ன வச்சு என்ன செய்யணும்னு தோணுதோ அதை செய்யுங்க அப்படின்னு நம்ம சரணடைறது பெஸ்ட். ஏன்னா நமக்கு என்ன வேணும்ன்றது நம்மளை விட அவருக்கு நிச்சயமாக தெரியும். சோ நம்ம வாழ்க்கையில என்ன நடந்தாலும் இது வந்து கிருஷ்ணருடைய பிரசாதம் அப்படின்னு எடுத்துக்கணும். இப்ப நம்ம அவரே வந்து பரமபிதான்னு சொல்றோம். அப்போ ஒரு பெற்றோர் வந்து என்ன பண்ணுவாங்க? குழந்தைங்க கஷ்டப்படுறதை விரும்ப மாட்டாங்க. அதையும் மீறி எனக்கு ஒரு கஷ்டம் நடக்குது அப்படின்னா இது என்னுடைய பூர்வ ஜென்ம பலன். இந்த ஜென்மத்தோடய அதெல்லாம் கழியட்டும். என்னுடைய பிளஸ் மைனஸ் எல்லாமே இதுல வர நல்லது கெட்டது எல்லாமே இதுலயே போட்டோம். ஆனா அதை எடுத்துட்டு நான் சஞ்சலப்படக்கூடாது. அப்ப என்ன ஆகும்? நான் ஒருத்தவங்க என்ன கஷ்டப்படுத்திட்டாங்கன்னு நான் சஞ்சலப்பட்டேன்னா அதை பழி தீர்க்கிறதுக்கு நான் இன்னொரு பிறவி எடுக்கணும். இதுவும் வந்து பகவானுடைய கருணை. கிருஷ்ணா இதை நீங்களே பார்த்துக்கோங்க, என்ன இது வந்து கஷ்டப்படுத்தக்கூடாது அப்படின்னு நம்மளுடைய பக்தி தொண்டை மட்டும் எப்பவும் விடாம நம்ம செஞ்சுட்டே இருக்கணும் அப்படின்றத நம்ம பாக்குறோம். நமக்கு ஒரு நோய் வந்தாலும் சரி, இல்ல யாராவது ஒருத்தவங்க மூலமாக கஷ்டம் வந்தாலும் சரி, நம்ம என்ன பண்ணணும்? நம்மளுடைய பக்தி தொண்டை மட்டும் விடவே கூடாது. சோ மன அனுமானிகளும் பலநோக்கு கர்மிகளும் கடுந்தவங்களை செய்யக்கூடும் என்ற போதிலும் அவர்களுக்கு பகவானின் தாமரை திருவடிகளை பற்றி தெரியாததால் அவர்கள் வீழ்ச்சி அடைகின்றார்கள். பகவானுடைய திருப்பாதத்துல ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபுஜி கேக்குதுங்களா? ஹரே கிருஷ்ணா. சாரி, அது லேப்டாப் ஷட் டவுன் ஆயிடுது. நோ ப்ராப்ளம், நம்ம முடிச்சிடலாம். ஒரு நிமிஷம் இல்ல, நான் வீடியோ ஆஃப் பண்ணிக்கிறேன். லைவ் போயிட்டு தான் இருக்கு. கேக்குதுங்களா மாதாஜி பிரபுஜி? ஹரே கிருஷ்ணா. இவ்வளவு நேரம் கேட்கவே இல்லைங்க மாதாஜி. கொஞ்ச நேரம் கேட்கலாம். ஸ்டாப் ஆயிடுச்சு. ஷட் டவுன் ஆயிடுச்சு சிஸ்டம். நான் வீடியோ ஆஃப் பண்ணிக்கிறேன். சோ பக்தர்கள் ஒருபோதும் வீழ்ச்சி அடைவதே இல்லை. பக்தர்கள் பகவான் சொல்றார், தேவர்களுக்கும் ரிஷிகளுக்கும் கூட பகவானை பத்தி புரிஞ்சுக்கிறது கடினமாக இருக்கும். ஆனா பக்தர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பக்தர்களால மட்டும்தான் வந்து பகவானை புரிந்து கொள்ள முடியும் அப்படின்றதையும் நம்ம ஓகே. சோ பகவத்கீதையின் மற்றொரு இடத்தில் ஸ்ரீ கிருஷ்ணர் கூறுகின்றார், முயற்சியில் குறைவோ இழப்பு இல்லை. பக்தி தொண்டில எப்பொழுதும் இழப்பு அப்படின்றதே கிடையாது. அதுல வந்து எப்படி நம்ம பௌதிகமான விஷயத்துலதான் இப்ப இந்த பௌதிகமான உலகத்துல என்னோட பேங்க்ல வந்து 3 lakhs இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நான் இறந்துட்டேன் அப்படின்னா திருப்பி மறுபிறவி எடுத்து வரேன். அப்போ எனக்கு
நான் போன ஜென்மத்துல இதா இருந்தேன், எனக்கு வந்து அந்த 3 லட்சம் வேணும்னு சொன்னா நமக்கு கிடைக்குமா? கிடைக்காது. அப்ப நம்ம திருப்பி ஜீரோல இருந்து ஸ்டார்ட் பண்ணணும். திருப்பி படிக்கணும், வேலைக்கு போகணும், சம்பாதிக்கணும், திருப்பி அக்கவுண்ட்ல சேர்க்கணும். ஆனா பக்தியில வந்து அப்படி கிடையாது. பக்தியில நம்ம என்ன செயல் செய்கின்றோமோ அது வந்து நமக்கு வந்து மேன்மேலும் அது அடுத்த பிறவிலையும் அது எதுல நான் விட்டனோ அதுல இருந்து தான் தொடரும்ன்றத பார்ப்பேன். இதை எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படின்னா, பாக்குற சின்ன குழந்தைங்க கூட அழகா வந்து பக்தி பண்றாங்க. வயசானதுக்கு அப்புறம் கூட நமக்கு அந்த ஞானம் கிடைக்கிறது கஷ்டமா இருக்கு. சோ இதுல இருந்தே நமக்கு தெரியுது பக்தி என்பது வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து ஆஹ் எதுல நம்ம விட்டோமோ போன பிறப்பில அதுல இருந்து நம்ம கண்டினியூ பண்றோன்றத நம்ம புரிஞ்சுக்க முடியுது. சோ இந்த பக்தியில வந்து குறைவோ இழப்போ கிடையாது. சின்னதாக நம்ம வந்து ஒரு முன்னேற்றம் அடைந்தாலும் அது மிகவும் பயங்கரமான பயத்துல இருந்து ஒருவனை காக்கும். சோ பக்தி தொண்டு ரொம்ப தூய்மையான ஒன்று, பூரணமானது. இதனை ஒருமுறை ஆரம்பித்தவன் இறுதி வெற்றியை நோக்கி கட்டாயமாக இழுத்து செல்லப்படுகின்றான். நம்ம சொல்றோம்ல, கிருஷ்ண பக்தியில வந்து என்ட்ரி மட்டும்தான் இல்லையா? அதுல வந்து நோ யூட்டர்ன், நேரா கோலோக விருந்தாவனம் தான் போகும். சோ அதனால சில நேரங்களில் ஒருவன் மன எழுச்சியின் காரணமாக தனது சாதாரண பௌதிக செயல்களை கைவிட்டு பரம புருஷரின் தாமர பாதங்களில் சரணடைந்து ஆரம்ப நிலை பக்தி துண்டை நிறைவேற்றுகின்றான். இத்தகு பக்குவமடையாத பக்தன் வீழ்ச்சியுற்றாலும் நம்ம எதுல விட்டோமோ அதுல இருந்து நமக்கு அடுத்த பிறவி, ஏன்னா எத்தனாவது பிறவில நம்ம இருக்கோம்னு தெரியாது. சோ நமக்கு வந்து என்ன ஆகும், அதுல இருந்து நாம மீண்டும் பக்தியில முன்னேறோம். அதனால நமக்கு எந்த ஒரு இழப்பும் கிடையாது. பக்தி தொண்டை மேற்கொள்ளாம நம்மளுடைய வர்ணாசிரமத்துக்கு உரிய விதிக்கப்பட்ட கடமைகளை ஆற்றும் ஒருவன் அடையும் லாபம் கிடையாது. வர்ணங்கள் ஆசிரமங்களை வந்து பகவான் தான் ஏற்படுத்தினார். அது எதுக்காக அப்படின்னா சமுதாய முன்னேற்றத்துக்காக அப்படின்னு நம்ம பாக்குறோம். சோ அதுல வந்து பக்தி இல்லாம கிருஷ்ணரை மையப்படுத்தாம அந்த வர்ணமும் ஆசிரமும் வந்து பலனே இல்லை அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ பக்தி பகவானை நினைச்சு பண்ணாம வெறும் வர்ணமும் ஆசிரமும் இருக்கிறதோட பலனே இல்லை. வீச்சடைந்த பக்தன் ஒருவன் அடுத்த பிறவில் ஒரு தாழ்ந்த குடும்பத்தில் பிறக்க நேர்ந்தாலும் அவனது பக்தி தொண்டு எந்த நிலையில் நின்று போனதோ அந்நிலையிலிருந்து மீண்டும் ஆரம்பமாகும். பக்தி தொண்டு அகை துக்கி அப்பிரதிஹதா. இது எந்த ஒரு பௌதீக காரணத்தின் விளைவாகவும் உண்டானதில்லை. எந்த ஒரு பௌதீக காரணத்தினாலும் இதை நிறுத்த முடியாது. பக்தன் ஒருவன் தனது சேவையில் நம்பிக்கை கொண்டவனாக இருப்பதனுடன் கர்மி, ஞானி மற்றும் யோகிகளின் செயல்களில் அதிக ஆர்வம் காட்டக்கூடாது. சோ அவங்களுடைய விஷயங்களை நம்ம எடுத்துக்கூடாது. பக்தியில வந்து போக்கஸ்டா இருக்கணும். பலனை எதிர்பார்த்து எந்த ஒரு செயல்களை செய்யறவங்க, பகவான் இப்படி இருப்பாரோ அப்படி இருப்பாரோ, அவருக்கு ரூபமே இல்லையே, நானும் எனக்குள்ள பகவான் இருக்காரு உனக்குள்ளயும் இருக்காருன்னா நீயும் பகவான் நானும் பகவான், இந்த மாதிரியான மன அனுமானங்கள் நான் வந்து சின்ன அந்த யோகங்கள் எல்லாம் தெரிஞ்சுட்டு சின்னதை விட சின்னதாகலாம், பெருசை விட பெருசாகலாம், காத்துல பறந்து போலாம், இந்த மாதிரியான யோகங்கள்லாம் வச்சிருக்கேன், அதுல நான் ஒரு பெரிய சித்தி அப்படின்ற அந்த மாதிரியான விஷயங்கள் இதெல்லாம் வந்து பக்தனுக்கு வந்து உகந்தது கிடையாது. இதுல அவங்க ஈர்க்கப்படுவதுமே கிடையாது இல்லையா? இந்த மாதிரி விஷயங்களை செய்யறதுக்கு அவங்க என்ன பண்றாங்க, தனியா மெனக்கடுறாங்க. இப்ப நம்ம வந்து பாக்குறோம், இந்த சித்திகள் யோகிகள்லாம் அதுக்காக தனியா உடலை வருத்தி நிறைய விஷயங்களை பண்ணாங்க. ஆனா பக்தர்கள் வந்து அப்படி கிடையாது. நம்ம வந்து சாஸ்திரத்துல படிக்கிறோம், ஒரு குருவோட பார்வைப்படுவதன் மூலமாகவே நம்மளுடைய எத்தனை பாவங்கள் செய்திருந்தாலும் அது ஒழிந்து போகின்றது. எதுக்காக வந்து குரு மகாராஜ் எல்லாம் வந்தாங்க அப்படின்னாக்கா நம்ம உடனே ஓடி போறோம், எப்படியாவது ஒரு லீவ் எடுத்துட்டு ஏதாவது ஒண்ணு அப்ளை பண்ணிட்டு குரு மகாராஜ் ஒரு தடவை போய் பாத்திர மாட்டோமான்னு ஓடுறோமே, எதுக்காக? அவ்வளவு கூட்டத்துல இருந்தாலும் குரு மகாராஜர் என்ன பார்க்க மாட்டாரா நம்ம இது பண்றோமே, எதுக்காக? அது வந்து ஒரு தந்தைக்கு மகன் அல்லது மகளுக்கு உண்டான ஒரு பந்தம். அது அவங்களுடைய பார்வை கிடைக்கிறதுனாலே நம்மளுடைய ஏன் அப்படின்னா பகவானுக்கும் அவங்களுக்கும் வந்து வேறுபாடு இல்லை. நம்மள வந்து பகவான் கிட்ட கொண்டு சேர்க்கக்கூடிய ஒரு போஸ்ட் மாஸ்டர் மாதிரி அவங்க வந்து நமக்கு செயலை பண்றாங்க இல்லையா? நமக்கு யாராவது சின்னதா ஒரு பௌதிகமா ஒரு விஷயம் பண்ணாலே அதுக்கு நம்ம வந்து என்ன பண்றோம், ரொம்ப நன்றி உடையவங்களா இருக்கணும். அதுதான் வந்து மனுஷனுக்கு உண்டான தன்மை. இங்க என்னுடைய அந்த பிறப்பு இறப்பு சுழற்சியே வந்து அவர் ஃபுல் ஸ்டாப் பண்ணி நம்மள வந்து பகவான் கிட்ட கொண்டு போறாருன்னா அவர் எவ்வளவு பெரிய விஷயம். அவருக்காக நம்ம என்ன வேணா செய்யலாம் இல்லையா? அதுக்கு உண்டான விஷயங்களும் நம்ம பண்ண முடியும். நமக்கு லீவ் அப்ளை பண்றதா இருக்கட்டும், அதுக்காக டிரான்ஸ்போர்ட்க்கு அரேஞ்ச் பண்றதாக இருக்கட்டும், நம்ம மனசு வச்சுட்டோம் அப்படின்னா மத்ததெல்லாம் ஆட்டோமேட்டிக்கா அவர் பண்ணி கொடுத்துருவாரு. டிக்கெட்டே இல்ல அப்படின்னா கூட நமக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த லாஸ்ட் மினிட்ல நம்ம பண்ணுவோம் இல்லையா? என்ன ப்ராசஸ் அது சொல்லுவோம், டிக்கெட் நாளைக்கு நம்ம இன்னைக்கு பண்றது தட்கால்ல கூட நம்ம அரேஞ்ச் பண்ணி போயிடலாம். மனசு இருந்ததுன்னா அது எல்லாத்துக்குமே வந்து அனுகூலமாக இருக்கும்.
இல்ல எத்தனை பேர் இருக்கோம்? கண்டிப்பா ஒவ்வொரு நிலையில நம்ம இருக்கிறோம். நம்ம கண்டிப்பா இந்த மாதிரியான விஷயங்களை ஃபீல் பண்ணியிருப்போம் கண்டிப்பா. சோ ஆச்சாரியர்கள் வந்து ரொம்ப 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 முக்கியமானவர்கள், உன்னதமானவர்கள். ஏன்னா நம்மள பகவான் கிட்ட கொண்டு போறாங்க. நம்மளுடைய அறியாமையை வந்து அழிக்கக்கூடியவர்கள் அவங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ பக்தர்கள் வந்து அந்த மாதிரியான ஆச்சாரியர்கள் கிட்ட வந்து அன்பு காட்டணும், நாட்டம் செலுத்தணுமே தவிர்த்து இப்படி இந்த யோகிகள் எடுத்து, ஞானிகள் எடுத்து, கர்மிகள் இடத்துல இல்ல அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ அவங்க தூய பக்தி தொண்டை யார் வளர்த்துக்கிறாங்களோ அவங்க கிட்ட நம்ம வந்து ஆஹ் ஆஹ் ஸ்ரத்தையா இணைந்து இருக்கும்போது அவங்க அவங்க நினைக்கிற வார்த்தைகளும் கூட, இந்த யோகிகள் தனியா இதுக்கு மெனக்கெட்டு ஒரு விஷயத்த வளர்த்துக்கிறாங்களே, இதெல்லாம் ஆட்டோமேட்டிக்கா பக்தர்களுக்கு வந்துரும். அதே சமயத்துல அத ஒரு பிரதானமா அவங்க எடுத்து பண்ணல. அவங்க நான் இப்ப சொன்னது என்ன அப்படின்னாக்கா, அந்த குரு மகாராஜ் இருக்குல்ல, அவ்வளவு பலன் இருக்கு. யாராவது நம்மளுக்கு ஒரு சின்னதா ஒரு ஃபீவர் வந்துட்டா கூட நம்ம பக்தி எதுவுமே பண்ண முடியாது. இப்ப நடமாடும் அத்தனை குரு மகாராஜ் பாருங்க, அவர் உடம்புல எத்தனை ஒரு உபாதைகள். ஆனா முன்ன விட இப்ப இன்னும் அதிகமான பிரச்சாரம், அதிகமான பக்தி சேவையை பண்ணிட்டு இருக்காரு அவர். இது எப்படி சாத்தியம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதுதான் பகவானுடைய கருணை. இதெல்லாம் நம்ம வந்து சாஸ்திரத்துல படிக்கிறோம், அப்படியே நடக்குது பாருங்க. இல்லையா? நம்ம எதுவுமே வந்து கண்மூடித்தனமான இல்ல வந்து ஒரு மன யுகத்துல இல்ல எமோஷனலா இவங்க சொல்றாங்கன்னு நம்ம எதுக்குமே சொல்ல முடியாது. எல்லாத்துக்கும் சயின்டிபிக்கா பிரபுபாதர் கொடுத்திருக்காரு. பிரபுபாதருடைய பர்பட் நம்ம பார்க்கும்போது பாத்தீங்கன்னா என்ன நிதர்சனமாக இருக்கு, சாஸ்திரத்தோட கோட்பாடு எல்லாமே வந்து சயின்டிபிக்கா, அது உண்மையாலுமே நம்ம வந்து நடக்கிற இதோட ஒத்து போற மாதிரி இருக்கும் அவர் சொல்றது. சோ இங்க அதை தான் நம்ம பாக்குறோம். அவங்க கிட்ட தூய பக்தர்கள் கிட்ட என்னெல்லாம் வருது பாருங்க. என்ன வருது? தேவர்களோட எல்லா நற்குணங்களும் தானாகவே தோணுது. இதை வளர்த்துக்கிறதுக்காக உங்க மெடிடேஷனோ இல்ல மத்ததோ பண்ணும்போது அதை என்ன பண்றாங்க, கண்ட்ரோல் பண்றாங்க, மனசை இது பண்றாங்க. ஆனா நம்ம இங்க பக்தர்கள் அப்படி பண்றதே இல்லையே. நம்மளோட ரொட்டீன், அந்த ரொட்டீனா நம்ம செய்யற செயல்கள்ல கிருஷ்ணருக்காக நான் பண்றேன்ப்பா எல்லாமே அப்படின்ற பாவத்துல பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்கா இந்த விஷயங்கள்லாம் வந்துருது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ பக்தர் ஒருவர் பௌதிக செயல்களில் அக்கறை கொள்ளாததால் அவர் பௌதிகத்தினால் களங்கம் அடைவதே இல்லை. என்ன நடந்தாலும் அது அவருடைய கருணை. என்னோட வீட்டுல திருடு போயிட்டு ஓகே, அவரோட கருணை. இல்ல எனக்கு ஏதோ ஒரு விஷயம் நல்லது நடந்துச்சா, ஓகே, அவருடைய கருணை. அதனால நம்ம வந்து அது பெருசா எடுத்துக்கிறது கிடையாது. அப்போ நம்ம என்ன பண்றோம், நம்ம சமச்சித்த அந்த எல்லாத்தையும் சமநிலையில எடுத்துன்னு போறோம் அப்படின்றத பார்க்கலாம். அவர் விரைவில் தெய்வீகத்தன்மையில் நிலை பெறுகின்றார். அந்த பௌதிக விஷயத்துல இருந்து கலங்கம் போயிடுது. அப்போ நம்ம தெய்வீகத்தன்மையில நிலை பெறுறோம். இருந்தாலும் பௌதிக செயலில் ஈடுபடுபவனால் ஞானி, யோகி, கர்மி, கொடையாளி, தேசியவாதி என யாராக இருப்பினும் மகாத்மாவின் உயர்ந்த நிலையை அடைய முடியாது. சோ பகவான் அந்த உயர்ந்த மகாத்மாவோட நிலையை அடைய முடியாது. அவன் ஒரு துராத்மா. யாரு? பக்தர் அல்லாதவர்கள், குறுகிய மனம் கொண்டவர்கள். பிரதாவின் மகனே, குழப்பமடையாத மகாத்மாக்களோ தெய்வீக இயற்கையின் பாதுகாப்பில் இருக்கின்றார்கள். பரமபுருஷ பகவானான என்னை ஆதிபுருஷன், அழிவற்றவன் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு அவருக்கு பூரணமாக பக்தி தொண்டு செய்துன்னு இருக்காங்களே, அவங்க எல்லாம் வந்து மகாத்மாக்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நம்ம எல்லாம் ஆத்மா, அவங்க எல்லாம் மகாத்மாக்கள். ஏன்னா அவங்க வந்து எப்பவும் பகவான அந்த நிலையிலே பார்த்துட்டு இருக்காங்க. அவருடைய லீலைகள் எல்லாம் ரொம்ப திவ்யமானது அப்படின்னு அவங்க உணர்ந்து கொள்றாங்க அப்படின்றத பார்க்கலாம். பாகவதர்கள் அனைவரும் பகவானின் பரம சக்தியுடைய பாதுகாப்பின் கீழே இருக்கிறதுனால அவங்க பக்தி தொண்டின் வழியிலிருந்து விலகி சென்று விடாமல் இருக்க வேண்டும். ஆனா இவங்க கர்மி, ஞானி, யோகியோட பாதைகளை நாம எடுத்துக்க கூடாது. உற்சாக, நிச்சய, தைரிய, தத் கர்ம பிரவர்த்தனாத் என்று அழைக்கப்படுகின்றது. அதாவது பக்தி தொண்டின் விதிமுறைகளை பொறுமையுடனும் நம்பிக்கையுடனும் உற்சாகத்துடனும் நிறைவேற்றுவதை இது குறிக்கின்றது. இவ்விதமாக தடையின்றி ஒருவர் பக்தி தொண்டில் முன்னேற இயலும். ஹரி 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 போல். சோ இரண்டாவது ஸ்லோகத்துல நம்ம வந்து வினஷ்யத்தி, எதெல்லாம் பக்தி தொண்டுல வந்து அழிவு கொண்டு கூடும் அப்படின்றத பார்த்தோம், தடங்கல்கள். மூன்றாவது ஸ்லோகத்துல நம்ம பிரசித்தியதி, எதெல்லாம் அனுகூலமான விஷயங்கள். 2 பிரதிகூலமான விஷயங்கள், எதிர்மறையான விஷயங்கள். மூன்றாவது ஸ்லோகம் அனுகூலமான விஷயங்கள். இதுல வந்து கொஞ்சம் ஸ்லோகங்கள் வந்து 6 தாட்ஸோட நமக்கு வரும். 6 விஷயங்களை நம்ம கட்டுப்படுத்தணும்ன்றத முதல் ஸ்லோகத்துல பார்த்தோம். 6 விஷயங்கள் பக்தி தொண்டோட தடங்கள் அப்படின்றத பார்த்தோம். அது தெரிஞ்சிட்டதுனால நம்ம என்ன பண்ணணும், அந்த விஷயங்களை தவிர்க்கணும் நம்மளுடைய வாழ்க்கையில. 6 விஷயங்கள் என்ன பக்தி தொண்டுல முன்னேற்றி செல்லும் அப்படின்றத நம்ம பார்த்தோம். சோ அதனுடைய பலனாக உற்சாகத்தோட இருக்கணும். எதுல? பக்தி தொண்டுல. நம்பிக்கையோட இருக்கணும், கிருஷ்ணர் இருக்கார், அவர் என்னை காப்பாற்றுவார். தைரியமாக இருக்கணும், அதாவது பொறுமையாக இருக்கணும். பக்தி தொண்டுக்கு தேவையான விஷயங்களை நம்ம பண்ணணும். அதுக்குதான் டெம்பிள் நிறுவப்பட்டிருக்கு நமக்கு, இஸ்கான்.
நம்ம வந்து நேரா போக முடியலனாலும் ஆன்லைன்ல சத்சங்கம் எடுத்துக்கலாம். நிறைய லாங்குவேஜ்ல நமக்கு போயிட்டு இருக்கு. ஸோ தமிழ்ல காலையில ஆரம்பிக்கிறது நைட்டு 10 மணி வரைக்கும் போயிட்டு இருக்கு. பார்க்கலாம் இப்ப நீங்க எவ்வளவு ஸ்ரத்தையோட இருக்கீங்க. அது மூலமாக பக்தர்கள் அல்லாதவர்களுடைய சங்கத்தை தவிர்க்கணும், முந்தைய ஆச்சாரியர்களோட பாத சுவடுகளை பின்பற்றணும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கணும். ஹரே கிருஷ்ண. வாஞ்ச கல்பதருப்யஸ்ய கிருபா சிந்துபேவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य श्रील हरिदास ठाकुर की जय. जय जगत श्रील प्रभुपाद की जय. नित्य जय गौर प्रेमानंदे. हरि हरि बोल. हरि हरि बोल. ஓகே, ஹரி ஹரி போல். 10:08 ஆயிடுத்து. அது எல்லாருக்கும் ஒயிட் நன்றி. இது 6 நிமிஷம் அதிகமாவே கிளாஸ் டைம் ஆயிடுச்சு. ஓகே பிரபு, நம்ம அந்த 3 குரூப்பா டிவைட் பண்றது அப்புறம் கூட நம்ம டிஸ்கஸ் பண்ணிக்கலாம். இப்ப 16 பேர் இருக்கீங்க, 18 பேர் இருக்கீங்க. ஒரு சின்ன ஒரு விஷயம் மட்டும் இதுல யாரெல்லாம் வந்து ஏதாவது ஒரு குரூப்ல இருப்பீங்க இல்லையா? நமக்கு வந்து இந்த பேட்ச் நீங்க ஐ திங்க் 56வது பேட்ச் நினைக்கிறேன். சோ இந்த பேட்ச்ல லெவல் 3 முடிச்சு லெவல் 4 நம்ம போறோம் அடுத்து. சோ லெவல் 3ல நீங்க எல்லாமே இருக்கீங்க. இருக்கிற அத்தனை பேரும் நம்மளோட 3 குரூப்பா டிவைட் பண்ணிருக்கோம். ஒண்ணு சர்வ பிரபு குரூப், ராதா மாதாஜி குரூப், தனலட்சுமி மாதாஜி குரூப். சோ இந்த 3 குரூப்ல நீங்க எல்லாருமே அடங்கிட்டீங்களா? ஏன்னா அடுத்து நம்ம லெவல் 4 போறதுக்கு அது உதவும். நீங்க ஏற்கனவே ஏன்னா டிஃப்ரெண்ட் கிளாஸ்ல இருந்து வந்திருக்கிறதுனால வேற பக்தி விருக்ஷா குரூப்ல இருந்திருப்பீங்க, இல்ல இருப்பீங்களா இருக்கும். அது பரவாயில்ல. ஆனா நம்ம லெவல் 4 நம்ம பிளான் பண்ண போறோம். அப்ப நீங்க இங்க கூட இந்த சங்கத்துல ஒரு 30 நிமிஷம் 40 நிமிஷம் வந்து ஃப்ரீ ஜூம்ல வந்து தினமும் கிளாஸ் எல்லாம் அரேஞ்ச் பண்றாங்க அந்த 3 டீம் லீடர்ஸும். சோ அவங்க கூட நீங்க இணைஞ்சிருந்தாதான் நம்மளுக்கு வந்து ஃபர்தரா லெவல் 4க்கு போறதுக்கு உண்டான விஷயங்கள் பண்ண முடியும். சோ இதுல இருக்கவங்க யாராவது நான் வந்து யார் குரூப்லயும் இல்ல, இதுல இருக்கவங்க யாராவது நான் எந்தெந்த 3 குரூப்ல இல்லன்னு யாராவது இருக்கீங்களா? கை தூக்குங்க பாக்கலாம். லதா மாதாஜி, லதா சந்திரன், லதா சந்திரந்தன் மாதாஜி, நீங்க எந்த குரூப்ல இருக்கீங்க? லதா மாதாஜி. ஓகே ஓகே மாதாஜி, ராதா மாதாஜி அது. ஓகே ஓகே. வேற சிவகம் மாதாஜி பேசாச்சு நேத்து. தங்கமணி செல்லப்பன் பிரபுங்களா? தங்கமணி செல்லப்பன் பிரபு, நீங்க எந்த குரூப்ல இருக்கீங்க பிரபு? ஹரே கிருஷ்ணா. தனலட்சுமி மாதாஜி குரூப். தனலட்சுமி மாதாஜி குரூப்ல இருக்கீங்களா? மாதாஜி தங்கமணி மாதாஜி. தங்கமணி மாதாஜி. ஓகே ஓகே. ஓகே மாதாஜி. ஏகநாம்ச மாதாஜி, நான் சிவகாமி மாதாஜியும் அவங்களுக்கு ஹேண்டில் பண்ண சொல்லியிருக்கேன். நீங்களும் அந்த குரூப்ல இருந்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும் மாதாஜி. ஏற்கனவே நீங்க அவங்க கூட தான் இருந்தீங்க. அந்த குரூப் கொஞ்சம் நீங்க பாத்துக்கங்க மாதாஜி, நீங்க 3 பேரும். ஏன்னா சர்வ பிரபுவோட குரூப்ல வைத்தியநாதன் பிரபு, கலைச்செல்வி கயல்வழி மாதாஜி இருக்காங்க. இங்க வந்து சத்யா பிரபு இருக்காங்க, ராதா மாதாஜி இருக்காங்க. சோ நம்ம கொஞ்சம் விஜயலட்சுமி மாதாஜி வந்து எந்த குரூப்ல இருக்காங்க? விஜயலட்சுமி மாதாஜி சரவணன் ஓகே. வைத்தியநாதன் பிரபு, கயல்வழி மாதாஜி என்னோட குரூப்ல இருக்காங்க. ஓகே ஓகே மாதாஜி. சுபஸ்ரீ மாதாஜி எந்த குரூப்ல இருக்கீங்க? சுபஸ்ரீ மாதாஜி தனலட்சுமி மாதாஜி குரூப்ல இருக்குங்க மாதாஜி. ஓகே மாதாஜி. நீங்க யாரெல்லாம் தனலட்சுமி மாதாஜி குரூப்ல இருக்கீங்களோ கொஞ்சம் ஹேண்ட் ஹோல்ட் பண்ணி கொஞ்சம் கூட நீங்க வந்து இது பண்ண ஆரம்பிங்க, சரிங்களா? ஏன்னா நம்ம அடுத்து லெவல் 4 பிளான் பண்ணணும். அப்படின்னா எல்லாருமே இப்ப வந்துட்டீங்க இல்லையா? எல்லாரும் ஒரு குரூப்ல இருக்கீங்க. முத்துமாரியப்பன் பிரபு யாரு எந்த குரூப்ல இருக்காங்க? அவங்க இருக்காங்க ஆல்ரெடி. ஐஸ்வர்யா மாதாஜி சர்வ பிரபு மாதாஜி. ஓகே மாதாஜி. ஓகே ஐஸ்வர்யா மாதாஜி. ஐஸ்வர்யா மாதாஜி தனலட்சுமி மேம் மாதாஜி மேம் அவங்களோட குரூப்ல. ஓகே. இப்ப தனலட்சுமி மாதாஜி குரூப்ல இருக்க நீங்க எல்லாரும் தான் இன்னும் கொஞ்சம் கூட இன்டென்ஸா பிராக்டிஸ் பண்ணணும். உங்க எல்லாருக்கும் என்ன பிரச்சனை? ஏன் வந்து ஈவினிங் தினமும் ஒரு 30 மினிட்ஸ் நீங்களே வந்து ஒரு கிளாஸ் இது பண்ணிட்டு பண்ணுங்க. தினமும் 30 மினிட்ஸ் எது உங்களுக்கு சூட்டபிளா இருக்கோ அந்த டைம் பிக்ஸ் பண்ணிக்கங்க. ஏன்னா சிலர் வேலைக்கு போவீங்க, சிலர் வேற ஏதாவது ஒரு சர்வீஸ்ல இருப்பீங்க. சோ எது உங்களுக்கு சூட்டபிளா இருக்கும்? ஹரே கிருஷ்ணா. சரி, நான் அது ஐ லீவ் இட் டு யூ. நீங்க அந்த டீம்ல டிசைட் பண்ணிக்கங்க. சிவகாமி மாதாஜி, தனலட்சுமி மாதாஜி, ஏகநாம்ச மாதாஜி. தனலட்சுமி மாதாஜி, டிட் யூ டேக்கன் தி நோட் ஆஃப் ஆல் திஸ் டிவோட்டி மாதாஜி? நீங்க உங்க யாரெல்லாம் சொன்னாங்கன்னு பாத்துக்கிட்டீங்களா நீங்க? ஐஸ்வர்யா மாதாஜி. ஓகே மாதாஜி. சோ நீங்க 3 பேருமே கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணி என்ன பண்ணலாம்னு பாருங்க. நான் திருப்பி சொல்றேன், நம்ம கிளாஸ் எடுக்க வேண்டாம். அதுல அவங்கள வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணோம், அதை மட்டும் பாத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம மத்த விஷயங்கள் நேத்தே நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டோம். நீங்க 3 பேருமே இருந்தீங்க. சோ அது பாத்துக்கோங்க, சரிங்களா? சப்போஸ்
18வது அத்தியாயம் யார் முடிக்க போறீங்க? யார் முடிச்சிட்டீங்க? இன்னும் சர்வபிரபு முடிக்கலையே, எங்களுக்கு இருக்கு கொஞ்சம். நாங்க முடிச்சிடுவோம் மாதாஜி. சர்வபிரபு டீம் முடிச்சிடுவோம். ஆமா, முடிச்சிடுவீங்க இல்லையா? முடிச்சிட்டீங்கன்னா நீங்க வந்து தாராளமா இது ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ஸ்ரீ ஈஷோபநிஷத் ஸ்டார்ட் பண்ணிடுங்க. சரியா? இல்ல முடிக்கல 18 இன்னும் முடிவாகல. முடிக்கல, என்ன நீங்க சொல்றீங்க? முடிச்சிடுவீங்கன்னு சொல்றீங்க, முடிச்சிடுவாங்கன்னு சொல்றாங்க. கவனமா முடிச்சிடுவோம் பாருங்க. 17வது மாதாஜி. அத்தியாயம் முடிச்சாவிட்டுதான், முடிக்கல, பாதியில இருக்கோம் இப்போ. நோ ப்ராப்ளம். அடுத்த ஒரு வாரம் இருக்கு நமக்கு டைம். அதனால நீங்க முடிச்சிட்டு அது இது முடிச்சிடுவோம். பண்ணுங்க. பிரபு, நான் ஏற்கனவே சொன்னது போல நீங்க ஒவ்வொருத்தரையும் வந்து பிராக்டிஸ் பண்ண வைங்க. பிரசன்டேஷன் பண்றதுக்கு பிராக்டிஸ் பண்ண வைங்க. கண்டிப்பா மாதாஜி, கண்டிப்பா பயம் பண்ணிடலாம். இருக்கக்கூடாது. அவங்க அவங்க நம்ம தான் எடுக்கிறோம். அடுத்தது இன்னும் நல்ல இம்ப்ரவைஸ்டா இருக்கணும். இப்ப கமிங் டு த பாயிண்ட், சாப்டர் 14 யார் எடுக்கிறீங்க? சாப்டர் 14 சிவகாமி மாதாஜி, அந்த மாதாஜி. நீங்க சொன்னீங்கல்ல மாதாஜி, நீங்க லதா சந்திராந்தன் அவங்க இருக்காங்க மாதாஜி, வந்திருக்காங்க. இருக்கேன் மாதாஜி. ஓகே, நான் சொன்ன மாதாஜி பேர் சொன்னா லதா மாதாஜி பேரை சொன்னேன் 14வது சாப்டருக்கு. இல்ல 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 நானு அவங்க எந்த குரூப்ல இருக்காங்கன்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன். லதா மாதாஜி வந்து தனலட்சுமி மாதாஜி குரூப்னு சொன்னாங்களே இப்போ. ஓகே, ரைட் ஆமா ரைட் ரைட் ரைட். ஓகே ரைட். மாதாஜி நீங்க தனலட்சுமி மாதாஜி குரூப் தானே? ஆமா மாதாஜி. ஓகே ஓகே ஓகே. நீங்க எல்லாருமே ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க ஒரு காமன் டைம். ஏன்னா 24 மணி நேரமும் நமக்கு போறாது. ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு இதுல போவோம். இருந்தாலும் நம்ம வந்து ஏதாச்சும் ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணிட்டு, காமனா ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணிட்டு ரெகுலரா வரணும். அது ரொம்ப முக்கியம் இல்லையா? இன்னும் அடுத்து நம்ம லெவல் 4 பிளான் பண்ணணும். உங்களோட பிரசன்டேஷன் எல்லாம் பிளான் பண்ணணும். ஸோ அப்போ க்ளோஸ் கோஆர்டினேஷன் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். பகவத்கீதை நீங்க பண்ணல அப்படின்னாக்கா நோ ப்ராப்ளம், விட்டுருங்க. இப்ப நான் திருப்பி நான் பண்ண பின்னாடி இருக்கேன், 12வது சாப்டர் தான் இருக்கேன், அதெல்லாம் ஒன்னும் பிரச்சனை இல்லை, விட்டுட்டு மேபி டிசம்பர் 1st இருந்து நீங்க வந்து இது எடுத்தாலும் பரவாயில்ல. 1st வேணா 8th செகண்ட் வீக் ஆஃப் டிசம்பர்ல நீங்க வந்து ஸ்ரீ ஈஷோபநிஷத் எடுத்தாலும் சரி. ஐம் லீவிங் இட் டு த டீம் லீடர்ஸ் ஒன்லி. நீங்களே பாத்துக்கங்க அது எப்படி பண்றதுன்னு. இது வரைக்கும் முடிக்கல, நம்ம திருப்பி பழசுல இருந்து ஸ்டார்ட் பண்ணோம், வேண்டாம். பகவத்கீதை திருப்பி நீங்க எடுக்க வேண்டாம், விடுங்க. மத்ததை நீங்க பண்ணிக்கங்க. ஏன்னா ஆல்ரெடி நீங்க 2-3 தடவை படிச்சாச்சு, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்ப மெயினா மாதாஜி, இப்ப லெவல் 3யோட புக்ஸ் படிக்கும் போது கொஞ்சம் ஃபோக்கஸ்டா இருங்க. சொல்லுங்க மாதாஜி. அப்போ பக்தி சிந்த அமிர்தம் எப்போ, அது எப்படி? பக்தி ரசாமிர்த சிந்து இதை முடிச்சதுக்கு அப்புறம் இருக்கேன், நமக்கு இன்னும் ஸ்லோகம். அந்த ஸ்லோகம் எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் நமக்கு அதுக்கு போகும். சரிங்களா? அது ஒரு 3 மாசம் ஆயிடும், 3-4 மாசம். கோகிலவெள்ளி திலகவதி 2 பேர் இருக்கிறாங்க. அவங்க வரதே இல்ல மாதாஜி, நீங்க கொஞ்சம் ஃபோன் பண்ணி திலகவதி வராது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, இன்னும் லைவ்ல இருக்க மாதாஜி, பரவாயில்லையா மாதாஜி? லைவ்ல இருக்கு. சங்கரன் பிரபுல பாருங்க எவ்வளவு ப்ராப்ளம் இருக்கு நமக்கு இல்லையா? எனக்கு இங்க லேப்டாப் ஓகே இல்ல பண்ணிட்டீங்க, பட் எனக்கு எண்ட் தான் பண்ண முடியும் மொபைல்ல வந்ததுனால. சரி, இட்ஸ் ஓகே. நான் ஒண்ணு மட்டும் சொல்லணும்னு நினைச்சேன். அடுத்த வாரம் 14வது சாப்டர் யார் எடுக்கிறீங்க? வியாழக்கிழமை. மாதாஜி சொன்னீங்க நீங்க. யாரு மாதாஜி? யார சொன்ன? சிவகாமி மாதாஜி. சிவகாமி மாதாஜி. சிவகாமி மாதாஜி ஓகேவா உங்களுக்கு? மாதாஜி அதுக்கு நெக்ஸ்ட் வீக் பாக்குறேன் மாதாஜி. நான் நெக்ஸ்ட் வீக் நீங்க பண்றீங்களா? ஓகே. வேற யார் எடுக்கிறீங்க அப்போ? மாதாஜி அதுக்கு அடுத்த வாரம் பண்றேன். ஓகே மாதாஜி, ஓகே. அப்ப நீங்க 15 எடுத்துக்கங்க அடுத்த வாரத்துக்கு. அடுத்த வாரம் 14 வேற யார் எடுக்கிறீங்க? ஹரே கிருஷ்ணா. உங்க டீம்ல யாராவது ரெடியா இருக்கீங்களா? வாட் அபவுட் ஐஸ்வர்யா மாதாஜி? நான் எடுக்கிறேன். கவலையே வேண்டாம். சரி, அப்ப நீலு மாதாஜி எடுத்துருங்க. ஏன்னா சேவை வந்து நம்ம என்ஜாய் பண்ணி பண்ணணும், ஃபோர்ஸா இருக்க கூடாது. சோ நீங்களே எடுத்துருங்க. 14வது சாப்டர் நீங்க எடுத்துருங்க. 15 முடிச்சிருவோமா அடுத்த வாரத்திலே? 14, 15. 14வது எத்தனை ஸ்லோகம் இருக்கு? 15-20 ஸ்லோகம் தான் இருக்கு. 14-27 ஸ்லோகம் இருக்கும். சரி, பரவாயில்ல, பண்ணிடலாம் போ. அப்ப நீங்க ஒரு 1/2 hour, இன்னொருத்தவங்க யாராவது மேபி 20 minutes, நீங்க 20 minutes, இன்னொருத்தவங்க 20 minutes. 15வது அத்தியாயம் யார் எடுக்கிறீங்க? 15. இத நான் முடிச்சாதான் உங்களை அடுத்து NOI மத்ததுக்கு வந்து ட்ரெயின் பண்ண முடியும். அதுக்குதான் 15 வேற யாரும் எடுக்காதவங்க. சர்வ பிரபு நீங்க எடுத்துட்டீங்களா? சரி மாதாஜி, நான் எடுத்துறேன் மாதாஜி, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நீங்க இது வரைக்கும் எடுக்கல தானே? ஆமா மாதாஜி, போஸ்ட்போன் ஆயிட்டே இருக்கு, எனக்கு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அப்ப நீங்க நாங்க ஓபன் கால் விட்டாச்சு, நீங்க வரல உடனே மத்தவங்களுக்கு சொல்லாதீங்க. நீங்க பிரபுஜி 14 சொல்லிடுங்களே, என்னாச்சு?
அவ்வளவு இல்ல 14 நீங்க சொல்லிட்டீங்களா நீலு மாதாஜி, நீங்க 14 எடுத்துக்கோங்க. 15 சர்வ பிரபு. ஓகேவா? ஓகே, நீங்க 14 எடுத்துக்கோங்க நீலு மாதாஜி, 15 சர்வ பிரபு எடுத்துக்கிட்டோம். அதுக்கு அடுத்த வாரம் தனலட்சுமி மாதாஜி இப்பயே சொல்லிடுறேன், 16 17 நீங்களும் சிவகாமி மாதாஜியும் எடுத்துக்கோங்க 16 17. கடைசி வாரம் 18வது அத்தியாயம், ஏன்னா அதுக்கு கண்டிப்பா ஒரு நாள் ஃபுல்லா தேவைப்படும். அப்போ வந்து we will take a call, யார் எடுக்கிறாங்கன்னு பாக்கலாம். சரிங்களா? செல்லகுமார் பிரபு இருக்காரு மாதாஜி. செல்லகுமார் பிரபு பாக்கி இருக்காரு. ஓகே, செல்லகுமார் பிரபுக்கு இப்ப சொல்லி ப்ரிப்பேர் பண்ணிடுங்க 18வது அத்தியாயம். சரிங்களா? ஓகே மாதாஜி, அவர் ரெடி ஆயிடுவார். 18 நான் எடுத்துக்கிறேன் மாதாஜி. 1 16 17 ஏதாவது எடுக்கணும். மாதாஜி நான் அந்த அளவுக்கு பக்தியில முன்னேறல மாதாஜி. மாதாஜி 78 ஸ்லோகம் இருக்கு 18வது அத்தியாயத்துல, அதனால பாதி தான் எடுக்க முடியும், ஒத்தரே எடுக்க முடியாது. எடுக்கதான் முன்னேற முடியும். செல்லகுமார் பிரபு எடுக்கதான் முன்னேற முடியும். என்ன டைம் இருக்கு இல்லையே, அதுதானே டைம் டக்குன்னு போயிடுறது. செல்லகுமார் பிரபு நம்ம குரூப்ல நீங்க ரிவ்யூ பண்ணிக்கலாம் வாங்க, நாம எல்லாம் இருக்கோம். சரி, now we have to take a call. தனலட்சுமி மாதாஜி, ஏன் மாதாஜி என்ன ப்ராப்ளமா? இல்ல மாதாஜி, இப்போ கொஞ்சம் நிறைய டிராவலிங்ல இருக்கேன் நானு, எனக்கே சரி கன்ஃபார்ம். பரவாயில்ல விடுங்க, நீங்க அடுத்த தடவை சர்வீஸ் பாத்துக்கலாம். 16 வேற யாருக்காவது கொடுங்க, 18 செல்லகுமார் பிரபு எடுக்கட்டும், ஒன்னும் பிரச்சனை இல்லை. ஏன்னா அப்போ உங்களுக்கு எப்படியாச்சும் வேற எதனா வந்ததுன்னா கஷ்டமாயிடும். அதனால let us fix now only. நீங்க எடுக்கலன்னா உங்களோட இல்ல மார்கழி தொடங்கிடுச்சுன்னா நான் எங்கேயுமே போவே மாட்டேன் மாதாஜி. எங்க வீட்டுல நான் ஸ்ட்ரிக்டா சொல்லிடணும் போக மாட்டேன். அதனால 18 நான் எடுத்துக்கிறேன் மாதாஜி. இல்ல மாதாஜி, செல்லகுமார் பிரபுக்கு சொல்லிட்டோம், அதனால செல்லகுமார் பிரபு எடுக்கணும் 18. நீங்க முடிஞ்ச 16 17ல ஒண்ணு சிவகாமி மாதாஜி 17 எடுக்கிறாங்க, அப்ப 16 நீங்க எடுக்கிறீங்கன்னா எடுங்க, அப்படி இல்லைன்னா அடுத்ததுல NY பாத்துக்கலாம். சோ 16 உங்களால முடியலன்னா உங்களோட டீம்ல வேற யாரு இருக்காங்க? விஜயலட்சுமி மாதாஜி எந்த குரூப்ல இருக்காங்க? எங்க குரூப்ல அவங்க முடிச்சிட்டாங்க மாதாஜி. முடிச்சிட்டாங்கன்னா அவங்கள டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். வேற அவங்க இவங்களோட குரூப்லயே வேற யாராவது இருக்காங்களா பாருங்க. ஐஸ்வர்யா மாதாஜி உங்களால முடியுமா? 16வது அத்தியாயம் நீங்க அடுத்த வாரம் பாருங்க எப்படி எடுக்கிறாங்கன்னு, நீங்க எடுத்துக்கலாம். ஐஸ்வர்யா மாதாஜி. மாதாஜி 16 16th சாப்டர் மாதாஜி. நெக்ஸ்ட் வீக்குங்களா மாதாஜி? நெக்ஸ்ட் வீக்ல, நெக்ஸ்ட் டு நெக்ஸ்ட் வீக், அடுத்த வாரத்துக்கும் அடுத்த வாரம். ஓகே மாதாஜி. ஓகே, தேங்க்யூ மாதாஜி. சோ 14 நீலு மாதாஜி எடுக்கிறாங்க அடுத்த வாரம், 15 சர்வ பிரபு எடுக்கிறாங்க. அதுக்கு அடுத்த வாரம் ஒரு வாரம் ஒரு வாரம் 2 தான் நம்ம முடிக்கிறோம். அதுக்கு அடுத்த வாரம் வியாழக்கிழமை ஐஸ்வர்யா மாதாஜி 16, சிவகாமி மாதாஜி 17, கடைசி வாரம் செல்லகுமார் பிரபு 18வது அத்தியாயம் எடுக்கிறாங்க. சர்வ பிரபு உங்களோட பொறுப்பு செல்லகுமார் பிரபுவை தயார் பண்றது. உங்களுக்கு அருமையா எடுத்துருவார் மாதாஜி. 100% அவர் எடுத்துருவாரு, நமக்கு தெரியும். கிட்டத்தட்ட 21 நாள் டைம் இருக்கு, 3 வாரம் டைம் இருக்கு, அவரை ப்ரிப்பேர் பண்ணிக்கங்க. சரிங்களா? எல்லாரும் பாத்துக்கிறோம் மாதாஜி. உங்களோட லிங்க் எங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, நாங்களும் டைம் இருந்தா ஜாயின் பண்ணிக்கிறோம். கண்டிப்பா மாதாஜி, வாங்க மாதாஜி, ப்ளீஸ் மாதாஜி. எல்லாருக்குமே இருக்கு மாதாஜி. L3 குரூப்ல இருக்கு, நீங்க எல்லாமே இருக்கீங்க இல்லையா? ஜாயின் ஷேர் பண்ணுங்க பிரபு. மாதாஜி நம்ம GSN பிரபு எப்பவுமே ஷேர் பண்றாரு, நீங்க அதுல எப்பவுமே ஜாயின் பண்ணுங்க மாதாஜி. நீங்க வீக்கெண்ட்ல கண்டிப்பா வாங்க, அந்த லிங்க்ல வந்துருங்க. நீங்க L3 குரூப்ல இருக்கீங்க தானே? இப்ப இருக்கேன், Thursday கிளாஸ் தானே சொல்றீங்க, அது நான் வந்துட்டு தான் இருக்கேன். அதானே? ஓகே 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 சரிதான், அப்ப கரெக்ட் தான் நீங்க வர்றது கரெக்ட் தான். சரி, ஓகே. ஹரே கிருஷ்ணா, வைண்ட் அப் பண்ணிடுவோமா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்ஸ் ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அனைத்து பக்தர்களுக்கும் ஹரே கிருஷ்ணா. மண்டே வந்து ஏகாதசி, அதனால ப்ரோகிராம் சொல்லுங்க. டெம்பிள் ப்ரோகிராம் இருக்கா மாதாஜி? அட்டெண்ட் பண்றோமா நாங்களும்? இந்த தடவை நமக்கு அந்த சர்வீஸ் இல்லன்னு நினைக்கிறேன். வேற லெவல்ல இருக்கவங்க குடுக்குறாங்கன்னு நினைக்கிறேன். இல்ல மாதாஜி, நம்ம ராதா மாதாஜி அப்புறம் ஏகநாம்ச மாதாஜி ஸ்லோகம் எடுக்கிறாங்களா மாதாஜி? ஸ்லோகம் படிக்கிறாங்க. ஓ ஓகே ஓகே ஓகே. அது வந்து நம்மளோட இது கீதாவோட இது ஆரம்பிக்குது இல்லையா? அது இல்லாம ஏகாதசியும் கூட மண்டே. சோ அதனால உங்களுக்கு டைம் இருந்தது அப்படின்னாக்கா டெம்பிளோட லிங்க்ல 10 o'clockல இருந்து பகவத்கீதாவோட ஸ்லோகம் வந்து நம்ம வாசிக்கிறோம். அன்னைக்கு ஏகாதசியும் கூட. சோ முடிஞ்சவங்க ஏகாதசி இருங்க. முடியாத பட்சத்துல அந்த கிழங்கு வகைகள், பழங்கள் எடுத்துக்கலாம், பால் வகைகள் எடுத்துக்கலாம், அதை பாத்துக்கங்க. சோ அதனால ஏகாதசி விரதம் இருக்குது ரொம்ப உத்தமமான ஒன்று. பாருங்க, 10 மணில இருந்து 1 மணி வரைக்கும் போகும். ஏன்னா 750 ஸ்லோகம் வாசிக்கணும் இல்லையா? அதனால சோ நம்ம தமிழ் டீம்ல இருந்தும் இருக்காங்க எல்லாருமே. முடிஞ்சதுன்னா நீங்க டெம்பிளோட லிங்க்ல ஜாயின் பண்ணுங்க எல்லாரும். ஓகே, வேற எதனா அனௌன்ஸ்மெண்ட் இருக்குங்களா பிரபு? மாதாஜி
நல்ல மாதாஜி மாதாஜி எல்லாம் ஒரே முடிஞ்சு. ஒரு டவுட். அதுல ம். வந்து இந்த ஸ்லோகம் 10 ஸ்லோகம் படிக்கிறோம்னு சொல்லியிருப்பேன் இல்லையா மாதாஜி? ஆமா. அப்ப அது வந்து அது அந்த 6th சாப்டர் எப்ப வருதோ அப்ப 4th சாப்டர்னா 4th சாப்டர் எப்ப வருதோ அப்ப நம்ம படிக்கணுமா? ஆமா ஆமா ஆ? கண்டினியூஸா போயிட்டு இருக்காங்க மாதாஜி. காலையில நம்மளோட பிரபு ஆரம்பிக்கிறாங்க, நாமநேஸ்வரதாஸ் பிரபு ஆரம்பிக்கிறாங்க இல்லையா, அதுல இருந்து அப்படியே போயிட்டே ம், இருக்கும். அப்போ 10 மணில ஆரம்பிக்கிறது 1 மணி வரைக்கும் முடியும். ஆல்ரெடி ஸ்கிரீன்ல ம், காட்டுவாங்க அந்த ஸ்லோகத்தோட இது. நம்ம கையில தமிழ்ல புக் ம். இருக்குன்னா நீங்க அதை வச்சு கூட பார்த்து நீங்க சொல்லலாம். சரிங்களா? ஆ, அந்த ஓகே டைம்ல நீங்க மாதாஜி. வந்து இதுல ஜாயின் பண்ணாலும் கூட போதும். மாதாஜி இந்த ஸ்லோகா ஓகே. ரெசிடேஷன் மணிமேகலை மாதாஜி நடத்துறாங்களா அதுதானுங்களா இல்ல இது இன்னொரு செப்பரேட்டா இருக்குங்களா? இது இன்னொரு செப்பரேட் மாதாஜி. ஓ ரெண்டும் இது வந்து இருக்கு. அன்னைக்கு ஏகாதசி அன்னைக்கு மட்டும் ஸ்பெஷலா இந்த ஏகாதசி கீதாவோட இதுன்றதுனால டீச்சர்ஸ் அட்மின்க்கு மட்டும்தான். நீங்க பாக்கலையா அந்த மெசேஜ்? இல்ல மாதாஜி. கீதா ஜெயந்திக்காக ஸ்பெஷல் ப்ரோக்ராம். ஸ்பெஷல் ப்ரோக்ராம் டீச்சர்ஸ் அட்மின்க்கு மட்டும்தான் அந்த சர்வீஸ். அதுல எல்லாருமே ஃபிக்ஸ் ஆயிட்டாங்களான்னு பாருங்க. இருந்தது ஸ்லாட் இருந்ததுன்னா நீங்க ஃபிக்ஸ் ஆயிட்டாங்க. மாதாஜி கிட்ட சொல்லி ஜாயின் பண்ணிக்கோங்க. ஐ திங்க் ஃபிக்ஸ் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு சாட்டர்டே இல்ல. ஃபிக்ஸ் ஆயிருக்கு. ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. இருக்கா? 2 ஸ்லாட் இருந்தது, ஃபிக்ஸ் ஆயிடுச்சு ஆல்ரெடி. ஓகே ஓகே ஓகே. மேபி நெக்ஸ்ட் டைம் நீங்க ட்ரை பண்ணலாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மாசம் மாசம் நமக்கு ஐ மீன் 15 days ஒன்ஸ் இருக்கு இல்லையா, அதுல கூட அவங்க லிங்க் அனுப்புவாங்க. நீங்க அதுல பண்ணணும்னா நீங்க அது 5 வந்துட்டு ஸ்லோகங்கள் படிச்சு அனுப்பணும். மணிமேகலை மாதாஜி அதை நான் பண்ணிட்டு இருக்காங்க மாதாஜி. எவ்ரி ஏகாதசி பண்ணிட்டு இருக்காங்க. நான் அது ஜாயின் பண்ணேன். பட் இன்னொன்னு நடந்துட்டு இருக்கதை எனக்கு தெரிஞ்சிருக்கல மாதாஜி. இல்ல இது வந்து கீதா ஜெயந்திக்காக ஸ்பெஷலா ஒன்லி டீச்சர்ஸ் அண்ட் அட்மின். இல்ல மாதாஜி, ஏகாதசிக்கும் எவ்ரி இருக்கு மாதாஜி. அதுதான் அவங்க சொல்றாங்க, மணிமேகலை மாதாஜி பண்றாங்க. டெம்பிள் லிங்க்லயும் எவ்ரி ஏகாதசி படிக்கிறாங்க. ஆமா டெம்பிள் லிங்க்லயும் இருக்கு. அதுதான் அவங்க மணிமேகலை மாதாஜின்னு சொல்றாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா மணிமேகலை மாதாஜி வந்து நம்ம மாதாஜி தமிழ் டிபார்ட்மெண்ட் மட்டும் படிக்கிறோம் மாதாஜி. ஓ டெம்பிள் செப்பரேட்டா இருக்குங்களா மாதாஜி? எனக்கு தெரியாது. செப்பரேட்டா இருக்கு. டெம்பிள் லிங்க்ல ஆல் லாங்குவேஜ். ஓகே ஓகே ஓகே. நீங்க அதுக்கு கூட கொடுக்கலாம். ஓகே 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 மாதாஜி. நான் நினைச்சேன் மணிமேகலை மாதாஜி எப்பவுமே ரெப்ரசென்டிங்ல, அதனால அவங்க இததான் சொல்றாங்க போல இருக்கு நினைச்சேன். இப்பதான் தெரியுது நம்ம தமிழ் தனியா பண்றோம். ஓகே தட்ஸ் குட். ஓகே ரொம்ப நேரம் ஆயிடுத்து. 23 minutes எக்ஸ்ட்ரா ஆயிடுச்சு. சரி நான் வைண்ட் அப் பண்ணட்டுங்களா? ஹரே கிருஷ்ணா. பார்க்கலாம் அடுத்த வாரம் வியாழக்கிழமை நமக்கு வந்து நீலு மாதாஜியும் சர்வா பிரபுவும் கிருஷ்ண பிரசாதம் கொடுக்க Yes, போறாங்க. ஹரே Hare கிருஷ்ணர். Krishna. ஹரே கிருஷ்ணா. ஹரே Thank you, கிருஷ்ணா Mataji. பிரபு. Allah நான் with வைண்ட் அப் your பண்றேன். blessing, ஹரே கிருஷ்ண with மாதாஜி. all your ஹரே கிருஷ்ணா. blessings, Mataji. Hare Krishna. ஆல் க்ளோரிஸ் ஹரே டு குரு கிருஷ்ண அண்ட் மாதாஜி. கௌரங்க. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி, வைண்ட் அப் பண்றேன். ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா எங்க மாதாஜி. ஹஸ்பண்ட் வந்து வார்டுக்கு ஷிஃப்ட் பண்ணிட்டாங்க மாதாஜி. ஹரி ஹரி போல் Thank you. மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரபு நம்ம மறந்துட்டுமே, இஸ் பிரபுக்கும் ஆல் ரைட். மாதாஜிக்கும் பிளஸ் இவங்க பிரபுக்கும் நம்ம சொல்லிடலாம் ஒரு சொல்லிடலாம் தடவை. Mataji. சொல்லிடலாம் ஹரே Mataji. நம்ம கிருஷ்ணா. ஹரே ஜிஎஸ்என் பிரபு. கிருஷ்ணா. Hare Krishna. Hare ஹரே Krishna. கிருஷ்ண கிருஷ்ண Hare கிருஷ்ண Krishna. ஹரே ஹரே, ஹரே ஹரே ராம ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண ஹரே ஹரே Hare கிருஷ்ண கிருஷ்ண Krishna. கிருஷ்ண Krishna ஹரே Hare ஹரே, Hare. Hare Rama. ராம Hare ஹரே Rama. ராம Rama ராம Rama. ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண Hare கிருஷ்ண ஹரே கிருஷ்ண கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே கிருஷ்ண, ஹரே, Krishna. ஹரே Hare ராம Rama. ஹரே ஹரே ராம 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 ஹரே ராம ராம ஹரே ராம ஹரே. ராம ஹரே ஹரே ஹரே. ஹரே. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ ஹரே மாதாஜி. கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ பிரபு. தேங்க்யூ. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. Thank சீக்கிரம் you to நீங்க all குயிக் Mataji. டிஸ்சார்ஜ் ஆயிடுவீங்க மாதாஜி. எல்லாம் குரு கிருஷ்ண தேங்க்யூ கிருபா. மாதாஜி. எல்லாருடைய குரு கிருஷ்ண கிருபா அண்ட் எல்லா டிவோட்டிஸ் பிரேயரும் சேர்ந்து Thank you, he is Mataji. all Hare right Krishna. now. ஹரே Thank you. கிருஷ்ண Really good மாதாஜி. news. Really good news. Thank you, ஆல் Mataji. Hare க்ளோரிஸ் Krishna. டு எல்லாருக்கும் குரு மாதாஜி. என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். அப்புறமா என்னுடைய தண்டவத் பிரணாம் டு ஆல் ஹரே கிருஷ்ண மாதாஜி. டிவோட்டிஸ். பிரணாம் மாதாஜி. Thank பிரணாம் you so தேங்க்யூ மாதாஜி. much, Mataji. மாதாஜி. Thank you so much. Hare தேங்க்யூ தேங்க்யூ Krishna. மாதாஜி. மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வைண்ட் அப் பண்ணிட்டோங்களா? ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா. மன்னிக்கணும் எல்லாரும்.